ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் வகுப்புக்கு பகவத்கீதா படிக்கிறதுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 3வது சாப்டர் வந்துட்டோம். எஸ், வெனஸ்டே 3வது சாப்டர். இதெல்லாம் நம்ம எங்கேன்னு படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். இன்னைக்கு வந்து கர்மா, நம்ம வந்து செயல்களை பத்தி தான் படிக்க போறோம். என்ன மாதிரி செயல் பண்ணலாம், எப்படி எல்லாம் அதுலயும் டிஃபரன்ஸ் நிறைய இருக்கு. ஓகே, அதோட டீட்டெயில் எல்லாம் பார்க்கலாம். நம்ம இப்ப இதெல்லாம் நம்ம இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்க வந்து ஒரே ஒரு வாட்டி நீங்க எல்லாம் மியூட்ல தான் இருக்கீங்க. ஒரே ஒரு வாட்டி நீங்களே ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் சொல்லுங்க. நான் இங்க சொல்றேன். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ், முகுந்தன் பிரபுஜி, நீங்க வந்து ஜப்பா எடுத்ததுனால நீங்களே இதை வந்து பிரேயர் சொல்றீங்களா? பிரணதி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இது தெரியலையே எனக்கு. முகுந்தன் பிரபுஜி, எஸ், அன்மியூட் பண்ண முடியும்? மாதாஜி, எனக்கு இந்த ஸ்லோகம் எல்லாம் இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் கேக்குறேன். சரி சரி, நான் இல்ல ஜப்பா கொஞ்ச நாளா நீங்க இஸ்கான்ல இருக்கேன்னு சொன்னாலே அதனால கேட்டேன். நோ ப்ராப்ளம். இப்ப நம்ம இந்த மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி, எஸ், நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன். உங்களை அன்மியூட் பண்றேன். அன்மியூட். हरे कृष्णा माता जी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवंश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथं विदं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखान् विदां च। हे कृष्णा करुणो सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुपश्य कृपा सिन्धुप एव च पतितानां पावनयोपो वैष्णयोपो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च। नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण्य हिताय जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदीशे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदाले कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नम ओं विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्येशतारिणे। पंचसत्त्वामहं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्तायं नमामि भक्तसखिं। कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री वासादि गौरव भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। Thank you so much மாதாஜி. ஓகே, இப்ப யாரு லேட்டா ஜாயின் பண்ணிருக்கீங்களோ நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சது. நான் வந்து அட்டெண்டன்ஸ் போட்டுட்டேன். இப்போ உங்களோட பேரு மாத்திரம், பேரு நம்பரும் இந்த சாட்ல போட்டு வச்சிருங்க. அப்ப நான் வந்து இந்த கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் அதுல இருந்து நான் காப்பி பண்ணி எடுத்துப்பேன். ஓகே, நான் ஆல்ரெடி அட்டெண்டன்ஸ் போட்டு முடிச்சுட்டேன். இன்னைக்கு வந்து அட்மின் இல்ல, அப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். உங்களோட பாடம் நடத்திட்டே இருக்கும்போது இதை பார்த்துட்டே நீங்க யாரெல்லாம் வந்திருக்கீங்க பாக்குறது கஷ்டமா இருக்கும். அப்ப நீங்க சாட்ல போட்டுட்டே இருக்கும். உங்களோட நேம் போடலைனாலும் பரவாயில்ல, வந்துடும். உங்க நம்பர், நேம் அண்ட் நம்பர் போட்டாலும் பரவாயில்ல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து பகவத்கீதையை 18 நாள்ல படிக்க புரிந்து கொள்ள ட்ரை பண்ண போறோம். கொஞ்சம் டோட்டலா புரியாது, இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு வந்து 3வது அத்தியாயம் பார்க்க போறோம். அப்ப இதோட என்ன டைட்டில்? கர்ம யோகா. இப்ப நான் வந்து நேத்திக்கு சொன்னேன், இந்த யோகா நிறைய வருது, கர்ம காண்டம், கர்ம யோகா. அப்ப என்னது அப்படின்னு சொல்லிட்டு டிஃபரன்ஸ் இன்னைக்கு வேணா சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு வந்து கர்மாவை பத்தி படிக்கிறாரு. இந்த கர்ம காண்ட அப்படின்னாக்கா என்னது? பலநோக்கு செயல்கள். நம்ம எல்லாம் இந்த பூஜை பண்றோம்,
யஜ்யம் பண்றோம், கோயிலுக்கு போறோம், என்னவோ பகவானோட ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் என்னது ஏதோ ஒரு பொருள் ஒரு இது இருக்கும், ஒரு ரியாக்ஷன் அதுக்கு வேண்டிதான் பண்ணிட்டு இருக்கோம். மோஸ்ட்லி அப்படிதான் இருக்கும். அவர் என்ன சொல்லலாம், ஒரு நல்ல ஹெல்த் வேணுமா, யாரோ சொல்றாங்க அந்த கோயிலுக்கு வழிபாடு பண்ணேன், ஒரு மாசம் விளக்கேத்து ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. இப்ப நம்ம பண்றோம், நல்ல ஹெல்த் கொடுப்பா, நல்ல வெல்த் கொடுப்பா, நல்ல என்னது இது சம்திங், பொண்ணு கல்யாணம் ஆகணும் அதுக்குன்னு ஏதோ பண்ணுவோம், பிள்ளை படிப்பு நல்லா படிக்கணும், ஃபாரின் போகணும், ஏதோ ஒரு ரீசனுக்கு நம்ம பண்ணிட்டே இருக்கோம். இது வந்து பலநோக்கு செயல்களை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது பண்ண தப்பு கிடையாது. நம்ம வந்து அந்த மாதிரி பண்றதும் கிடைக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி பகவானை வேண்டி பண்ணும்போது அவர் கொடுப்பார். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு வேறு கர்ம காண்டா. நம்ம வந்து கர்மம் பண்றோம், ஒரு இது ஒரு பிரதிபலன் எதிர்பார்த்துன்னு பண்றோம். ஆனா கர்ம யோகம் அப்படின்னா என்னதுன்னா, பகவானை நினைத்துன்னு பண்றோம், அவ்வளவுதான். வேற ஒண்ணும் எதிர்பார்ப்பு கிடையாது. இட் இஸ் அவர் டியூட்டி டு ப்ரே காட். ஒரு ஹியூமன் பீயிங்கா பிறந்திருக்கோம். அந்த ஹியூமன் பீயிங்கோட ஃபர்ஸ்ட் நம்மளோட இது என்னது, 2 தர்மம் இருக்கு நம்மளோட. என்னன்னா, ஒண்ணு வந்து இது ஸ்வதர்மா அப்படின்னா என்னது, நமக்கு வந்து 2 டியூட்டி இருக்கு. ஒண்ணு வந்து நம்ம பௌதிக விஷயத்த நம்ம வந்து என்னெல்லாம் வேலை பண்றோமோ அந்த ஒரு டியூட்டி பண்றோம். இன்னொன்னு என்னது, பகவான் விடக்கூடாது. பகவான்கிட்ட இருந்தா நம்ம எல்லாரும் வந்திருக்கோம், அதை மாத்திரம் மறக்காம பகவானுக்கு இருந்து தொண்டு புரியல். தொண்டுன்னா என்னது, ஒரு ஸ்லோகம் சொல்றது ஒரு தொண்டு புரியல் தான். கிளாஸ்ல வரீங்க, இப்ப 18 days கோர்ஸ்க்கு வரணும் அப்படின்றது ஒரு யஜ்யம் மாதிரி நினைச்சுட்டு நீங்க அந்த டைம்ல வந்து உட்கார்ந்து இதெல்லாம் கவனமா கேட்கறீங்கன்னா என்னது, அது ஒரு யஜ்யம் தான். சோ நம்ம வீட்டுல பூஜை நடந்தாலும் இப்படிதானே, இல்லையா, டோட்டலி கான்சன்ட்ரேஷனா இருக்கும். யார் என்ன பேசுறாங்க அது இருக்காது. அந்த பூஜைல ஐயர் என்ன சொல்றாலும் அது போல நம்ம போடுவோம். பூ போடணுமா, நெய் விடணுமா, என்ன அதுலயே கான்சென்ட்ரேஷனா இருக்கும். சோ அது போலதான் நம்ம இந்த கிளாஸ் இருக்கும். சோ இது என்னது, பகவானை நினைத்து பண்ணும்போது இந்த மாதிரி வகுப்புகள் எல்லாமே ஒரு இதாயிடும், வந்து ஒரு பகவானுக்கு வேண்டி பண்றாப்புல இருக்கும். சோ இதெல்லாமே வந்து எனிதிங் நீங்க என்ன பண்ணாலும் பகவானை நினைத்து பண்ணும்போது என்ன ஆகும்னா, அது வந்து அந்த செயல் வந்து யோகான்னு ஆட் ஆயிடும். செயல் யோகா, கர்ம யோகா, ஞான யோகா. இப்ப நம்ம இதை நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறோம்னாக்கா என்ன ஆயிடும், ஞானத்தை வளர்த்திக்கணும். அப்ப எதை பத்தி, பகவானை பத்தி, அப்புறம் டோட்டலி என்க்ராஸ். அப்ப ஞான யோகா, கர்ம யோகா, அப்புறம் பக்தி யோகா. பக்தி பகவான்கிட்ட நல்ல பக்தியோட பண்ணும்போது பக்தி யோகா. சோ எதுவுமே யோகானா என்னன்னாக்கா யூனியன் வித் த காட். யுஞ்சத்தை, அது வந்து சான்ஸ்கிரிட்ல வந்து என்ன அப்படின்னா யுஞ்சத்தை, தட் இஸ் டு மர்ஜ் இல்ல, கெட் கனெக்டட், தட் இஸ் த ரைட் வேர்ட். டு கெட் கனெக்டட் வித் த லார்ட், அதுதான் யோகா. யுஞ்சத்தே இதி யோகா அப்படிம்பாங்க. சோ நம்ம வந்து மனதளவுல நம்ம வந்து பகவானை நினைத்து எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சோ தட் இஸ் ஒன்லி டிஃபரன்ஸ். பெருசாலும் இல்லை. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து கொஞ்சம் நோட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி சின்னதா எழுதி உங்களுக்கு இல்ல, நல்ல ரிமெம்பரன்ஸ் பவர்னா இதை கொஞ்சம் புரிஞ்சு வச்சுட்டோம்னா இட் வில் பிகம் ஈஸி. நீ போக போக இதெல்லாம் தான் வந்துட்டே இருக்கும். சோ இன்னைக்கு ஸ்டார்ட்ல என்ன பண்றோம், கர்ம யோகா. கர்மான என்னது, செயல்கள். யோகா அப்படின்னா பகவானை நினைத்து பண்ற செயல்கள். அதைதான் நீ பார்ப்போம். கிருஷ்ண உணர்வில் வேலை செய்தல். இது எல்லாரையும் எப்படி படிக்க போறோம். அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா, இவர் யாரு, ஸ்தாபக ஆச்சாரியர் ஆஃப் இஸ்கான், கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம். அவர்களுடைய போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் படிக்கணும். 2வது அத்தியாயத்தை மறுபரிசீலனை. நேற்றுக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னு, எப்படி நெருக்கடியை சமாளிக்கலாம் அப்படின்னு. ஒரு நெருக்கடி இடத்துலயே இவருக்கு அர்ஜுனாக்கு பேட்டில் ஃபீல்ட்ல வந்தாச்சு. ஆனா சண்டை போட விருப்பம் இல்ல, ஒரு இக்கட்டான சூழ்நிலை, போகவும் முடியாது, சொல்லுவோம்ல, முழுங்கவும் முடியாது, துப்பவும் முடியாது, அந்த ஒரு சிச்சுவேஷன்ல அப்ப என்ன பண்ணார், ஹையர் அத்தாரிட்டி அவர் வந்து அணுகினார். யாருக்கு வந்து இதை பத்தி நாலேஜ் இருக்கோ அவர் அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறார். சோ அது பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், என்னது உண்மையான அடையாளம், நான் யார், நான் என்ன உடல் இல்லை. அது நேற்றுக்கு தான் ஆக்சுவலி பார்த்திருக்கோம். நேற்றுக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு, பகவத்கீதை ஆரம்பிச்சதே நேற்றுக்கு 2nd சாப்டர்ல தான். என்னது, நாம் இப்ப பாக்கணும், நம்ம இவ்வளவு நாளா நினைச்சோம் இதுதான் நான் அப்படின்னு இருந்தோம். இந்த ஹைட்டு, வெயிட், கலர், வாட் எவர் வி ஹேவ், இந்த அவுட் சைட் ஃபிகர் இருக்கு, அதுதான் நாம நினைச்சிருந்தோம். அது ஒன்லி ஒரு சட்டை மாதிரி. ஒரு நாளைக்கு நம்ம சட்டை போட்டுக்கிறோம் இல்லையா, ஒரு கிரீன் கலர், ரெட் கலர், ஒயிட் கலர்னு. அது போல ஒரு ஜன்மத்துல இந்த உருவம் இஸ் லைக் ஒரு சட்டை தான். ஆனா அசல் நம்ம யாரு, ஆக்சுவல் நம்ம யாரு, ஆத்மா. இதை நம்ம வந்து நேற்று பார்த்தோம். 2 கடமைகள் இப்ப சொன்னேன், பரதர்மா அபரதர்மா அப்படின்னு சொல்றோம். நம்மளோட சொந்த ஒரு கடமை உண்டு. என்னது, இப்ப பௌதிக இதுல ஏதோ வேலைக்கு போறோம், இல்ல வீட்டை பாத்துக்கணும், அந்த மாதிரி கடமை இருக்கும், அதையும் நம்ம பண்ணணும். அப்புறம் பகவானை நினைத்துன்னு பண்ணணும். எது பண்ணினாலும் பகவான் நினைத்து பண்ணும்போது அதுவும் வந்து இட் இஸ் அவர் டியூட்டி. நம்ம வெறும் வேலைக்கு போறோம், குழந்தைகளை பாத்துக்கிறோம், வீட்டை பாத்துக்கிறோம், அந்த மாதிரி அது மாத்திரம் இல்ல, பகவானை நினைத்து பண்றேன். ஏன்னா ஒரு ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம்னா அதுதான் நம்ம, we are all the servitor of the Lord. சர்வீட்டர்னா சர்வீஸ், வேலை பண்ணணும். நமக்கு வந்து வேலைன்னா பக்தியோட சேவை புரியணும். சேவை புரியறதுதான் நம்ம கடமை. இந்த 2 கடமை உண்டு, அதுதான் பார்த்தோம். அப்புறம் நீடித்த மகிழ்ச்சி, என்னது, பகவானை நினைத்து எல்லா வேலையும் பண்ணும்போது என்னது, அதுதான் ஆக்சுவல் ஹாப்பினஸ். இல்லாட்டா இந்த உலகம் வந்து ஒரு துக்காலை, இது வந்து துக்கம் நிறைந்த உலகம். இதுல ஒன்னும் பெர்மனண்டா ஒண்ணுமே இருக்க போறது இல்ல.
ஆனா நீடித்த மகிழ்ச்சி எதுல பகவானை நினைத்துன்னு எந்த வேலை பண்ணினாலும் அதுலதான் ஆக்சுவலி, அதாவது ஒரு ஜபம் பண்ணா கூட கண்ண மூடி நம்ம அப்படியே ஒரு அந்த ஒரு இதுல பண்ணணும். அது பண்ணும்போது என்ன நல்ல ஃபர்ஸ்ட் இதுல தெரியாது, ஃபர்ஸ்ட் டைம் ஜபா பண்ணும்போது தெரியாது. அது டெய்லி ஒருத்தருக்கு நீங்க எல்லாம் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். டெய்லி இப்ப இன்னைக்கு அவருக்கு முகுந்தம் பிரபிச்சிச்சாரு, நாளைக்கு வேற யாராவது இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்க பொறுப்பேற்று எஸ் மாதாஜி இன்னைக்கு நான் சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் ஆயிடும் நல்ல. அப்ப அதுல அது பண்ண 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 என்ன ஆகும், ஒரு ருச்சி கண்டுபிடிடும். சோ ரொம்ப ஏன்னா பகவான் நினைத்து பண்ணும்போது உள்ள அந்த ஆத்மா இஸ் பிகமிங் வெரி ஹாப்பி. அதுக்கு என்ன ஒரு தீனியெல்லாம் அதுக்கு வேண்டாம். நம்ம சாப்பிடறதுலாம் அந்த உடம்புக்கு தான் சாப்பிடணும். அதுக்கு என்ன வேணும், கிருஷ்ணா கதைகள் கேட்கறது, கிருஷ்ணா நமக்கு சொல்றது, இதை பண்ணினாலே அது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதுதான் நேத்திக்கு பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், துரத்தல் அல்லது செயல். எல்லாத்தையும் துறந்து பகவானை நினைத்துண்டு அப்படியே மெடிடேஷன்ல உட்காந்து பகவான் வந்து தியானம் பண்ணணுமா, இல்ல செயல்கள் பண்ணணும், செயல்கள் பண்ணிட்டே பகவானை தியானம் பண்ணணுமா அப்படிங்கிறது ஒண்ணுல இருந்து 2 தட் இஸ் 2 வேர்சஸ்ல கொடுத்திருக்கு. ஏக்கம் பத, ஏதோ ஒண்ணு சொல்லுங்க. அது அர்ஜுனன் கேட்கிறேன், பகவானே கிருஷ்ணரே ஏதோ ஒண்ணு சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்? நான் உங்களையே நினைத்துண்டு ஜபம் பண்ணிட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கணுமா, இல்ல என்னோட டியூட்டி எல்லாம், என்னோட வீட்டுல நிறைய டியூட்டி இருக்கேன், நம்ம எல்லாமே அப்படித்தானே இல்லையா, ஒரு சம்சாரம்னு இருக்கேன், அந்த குடும்பத்துல நம்ம இருக்கோம், அப்ப நம்மளோட டியூட்டின்னு இருக்கும், அதையும் நான் பண்ணிட்டே உங்களை தியானம் பண்ணணுமா அப்படின்ட்டு கேட்கிறேன். நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகா. நிஷ்காம கர்மனா என்னது, நமக்கு வேண்டி நம்ம வேலை செய்யாம எல்லாமே பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு தான் வேலை செய்யணும். பகவானை திருப்தி பண்ற செயல் எல்லாமே நிறைய வேர்ட்ஸ் இந்த மாதிரி வரும். நிஷ்காம கர்மா, எனக்கு வேண்டி, இப்ப நான் வேலைக்கு போறேன், எனக்கு சம்பளம் வாங்கணும், எனக்கு அது பொருள் வாங்கணும், எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அந்த பொருள் வாட்டவர் எனக்குன்னு அது நம்ம அந்த ஒரு வேலை பண்ணும்போது என்னதுன்னா சக்காம, அதோட வேற இது என்னன்னா, நான் எது பண்ணாலும் கடவுளுக்கு வேண்டி பண்றேன் அப்படின்னு. இப்ப வேலைக்கு போறோம், அது கடவுளுக்கு வேண்டி வேணா, நான் என்னோட பாஸ்க்கு வேண்டி தானே வேலை பண்றேன்னா கரெக்ட் தான். இருந்தாலும் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்காரு பகவான் தான், அந்த ஒரு கம்பெனில வேலை போட்டு கொடுத்திருக்காரு. நம்ம எவ்வளவு பேர் ரிட்ரென்ச் ஆகி போறா, நமக்கு இன்னும் ஜாப் போட்டு கொடுத்திருக்கா, இன்னும் அந்த பேரோல்ல நம்ம இருக்கோம். அந்த மாதிரி நினைச்சு பார்க்கும்போது என்னன்னாக்கா பகவான் கொடுத்த இதுதான் வழிதான். சோ நம்ம அதை பண்றோம். அப்போ பகவானுக்கு ஒரு தேங்க்ஸ். இப்போ இந்த மாதிரி ஒரு லைஃப் கொடுத்திருக்கே, ஒரு தேங்க்ஸ் பகவான், எல்லாத்துக்கும் ஒரு தேங்க்ஸ் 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 சொல்லணும். அந்த ஒரு பழகணும். அது என்னது, நிஷ்காம கர்மா, நமக்கு வேண்டி நம்ம பண்றதுல கடவுளை திருப்தி பண்றது தான். அது மாதிரி அது கிரேட்டர் தேன் ஞான யோகா. ஞானம் சும்மா உட்காந்து பகவத்கீதா இன்னைக்கு இப்ப கேட்டேன், 4:30 மணி வரைக்கும் இது கிளாஸ், அதுக்கப்புறம் வேற ஒரு கிளாஸ் போனேன், வேற ஒரு வேலையும் பண்ணல, இதேதான் பண்ணிட்டு இருக்கேன். ஞானத்தை வளர்த்திக்கிறேன், பகவத்கீதா படிச்சாச்சு, அப்புறம் பாகவதம் படிக்கிறேன், அப்புறம் அந்த ஸ்கிரிப்சர் இந்த ஸ்கிரிப்சர். அது அதை விட பெட்டர் என்னன்னாக்கா இந்த நிஷ்காம கர்மா, பகவானுக்கு வேண்டி சேவை புரியும். எப்படி பஜன் பண்றது, இதெல்லாமே அண்ட் நம்ம டியூட்டி, நம்ம லைஃப்ல என்னெல்லாம் டியூட்டி பண்றோமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும். ஆனா பகவானை நினைத்து பண்றது இஸ் பெட்டர் அப்படின்னு கடவுளை சொல்றேன். நியத்தம் குரு கர்மா, நியத்தம்னா எப்பவும் உன்னுடைய கடமைகளை செய். குருனா செய், கர்மா வேலை, நியத்தம்னா எப்பொழுதும் உன்னோட கடமை என்னதோ அதை நீங்க பண்ணணும் அப்படி. கர்ம காண்டம், கர்ம காண்டம் அண்ட் கர்ம யோகா. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, டிஃபரன்ஸ் சொன்னேன் இல்லையா. கர்ம காண்டான என்னது, பல நோக்கு செயல்கள் இருக்கும். நம்ம எது செயல் பண்றோமோ அது ஒரு பல நோக்கோடு செய்யணும்னா அது கர்ம காண்டா. ஆனா கர்ம யோகால அது மாத்திக்கணும். அப்படின்னா என்னது, பகவானை நினைத்து அது பண்ணும்போது கர்ம யோகாவா அது மாறிவிடும். 10ல இருந்து 16 வரைக்கும் அது பிரவர்த்தித்தம் சக்கரம். நம்ம கர்ம காண்டாவே பண்ணிட்டு இருந்தோம்னா என்னது, எல்லா ஆக்ஷனுக்கும் ஒரு ரியாக்ஷன் இருக்கும். நம்ம இதை படிச்சிருக்கோம் இல்லையா, சயின்ஸ்ல எல்லாம் படிச்சிருக்கீங்க. எவ்ரி ஆக்ஷன் ஹேஸ் காட் இட்ஸ் ஓன் ஆப்போசிட் அண்ட் எவ்ரி ஆக்ஷன் ஹேஸ் காட் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அதுதான், எந்த செயல் நல்லது பண்ணா நல்லது வரும், கெட்டது பண்ணா கெட்டது வரும். அப்போ என்னது, பகவானை நினைத்து பண்ணும்போது இந்த ரெண்டும் வராது, பாவமும் வராது, புண்ணியம் வராது. அப்ப நம்ம அதெல்லாம் உள்ள படிக்க போறோம். நான் ஒரு ப்ரிஃபேஸ் மாதிரி நான் கொடுத்துட்டு இருக்கேன். அப்ப நம்ம இல்லாட்டா என்ன ஆகும், பாவமும் பண்றோம், நல்ல வேலையெல்லாம் பண்றோம், யாகம் பண்றோம், யஜ்யம் பண்றோம், எனக்கு வேண்டி ஒரு ஜாப் கிடைக்கணும், அதுக்கு ஒரு யாகம் பண்றோம், நல்ல காரியம் தான். உனக்கு ஒரு வேலை கிடைக்கிறது பண்ற, வெரி குட். மார்க் வாங்கணும், எஸ். ஒரு ஜாப் கிடைக்கணும், ஒரு பதவி உயர்வு கிடைக்கணும், எல்லாம் நம்ம அதுக்கெல்லாம் ஒரு யாகம் பண்றோம், யஜ்யம் பண்றோம், எங்கேயோ டொனேஷன் பண்றோம், யாருக்கோ சாப்பாடு போடுறோம், எனிதிங் வி கேன் டு. ஆனா அதுல என்னது, புண்ணியங்கள் நிறைய கிடைக்கும். அதுவும் வேண்டாம், பாவம் வேண்டாம். ஏன்னா ரெண்டுமே நம்ம பண்ணினானாக்கா அதோட இஃபெக்ட் என்னன்னா, திரும்பி இங்க பிறக்கணும். அந்த பாவத்தை துளைத்து எல்லாம் பண்ண அப்புறம் திரும்பி இங்க பிறப்போம். புண்ணியம் பண்ணாலும் இங்க பிறக்கணும். நம்ம தான் இங்க பிறக்கவே வேண்டாமே. அதுதானே நம்மளோட எய்ம். என்னது, கோலோக விருந்தாவன், பகவான் இடத்தில் போனோம், அவரோட அந்த உலகத்துக்கு நம்ம போனோம். அதுக்குதான் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம திரும்பி இங்க பிறக்கிறது. ஏன்னா இந்த இடத்துல யாரு திரும்பி பிறந்தா ஒரு துக்கம் தான். இங்க சூப்பர்ஃபிஷியலா பார்த்தா எல்லாம் சுகமா இருக்கும், பிரபலம் இருக்கும். ஆனா எல்லாரோட லைஃபும் பார்த்தா ஒரு துக்கத்துலதான் இருப்பாங்க. சோ பிரவர்த்தித்தம் சக்கரம், திரும்பி இந்த விஷய சைக்கிள்ல நம்ம பிறந்து இறந்து வந்துட்டே இருக்கும்.
அப்புறம் எடுத்துக்காட்டாக வழி நடங்கள். நம்ம என்ன பண்றோமோ we should be like நம்ம நினைச்சுக்கோ, இந்த பூனை வந்து கண்ண மூடின்னு பால் குடிக்கிறவள் நம்மளை யாரு பார்க்க போறான்னு சொல்லிட்டு நம்ம மாட்டுக்கு என்னைக்கோ பண்ணி அப்படி இல்ல. நம்மளை வாட்ச் பண்றவா எவ்வளவோ பேர் இருக்காங்க. யாரும் இல்லைன்னா வீட்லயே இருக்காங்க. வீட்லயே பசங்க நம்மளை பார்த்துதான் படிப்பாங்க. நம்ம காலையில சீக்கிரம் எழுந்திருக்கோமா, அவங்களுக்கு ஒரு பழக்கம் வந்துடும். என்ன சொல்லணும், தானே எந்திருக்க மாட்டாங்க, சொல்லணும். அதே போல நம்ம ஒரு இது ஸ்கிரிப்சர்ஸ் இப்போ ஹரே கிருஷ்ணா எல்லாம் சொல்லித்தான் பசங்க மெதுவா சொல்ல ஆரம்பிப்பாங்க. எனிதிங் நம்ம என்ன பண்றோமோ அவங்களுக்கு இது போல இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே வேண்டாம், அவங்களே பண்ணுவாங்க. அப்ப நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். we should set an example. அதான் இது ஒரு ஸ்லோகம் வருது, யத்யத் ஆச்சரதி சிரேஷ்டக. நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருந்தோம்னா பின்னாடி மக்கள் வந்து அதை வந்து பின்பற்றுவார்கள். அப்புறம் என்ன பார்த்து, மிகப்பெரிய எதிரி 36 43. எது மிகப்பெரிய எதிரி, நம்மளுடைய எதிரி என்னதுன்னு மிக வைரினம், அதுதான் நம்ம பார்க்கணும். இப்ப சீக்கிரட்டா வச்சிருக்கேன், நம்ம உள்ள போன அப்புறம் பார்க்கலாம். யார் இதுக்கு முன்னாடி படிச்சிருப்போம் அவளுக்கு அந்த இது தெரியும், ஆன்சர் தெரியும். ஓகே இக வைரியனம், தட் இஸ் நம்மளுடைய மகா பெரிய எதிரி. அதை வந்து நம்ம வந்து என்டர்டெயினே பண்ணக்கூடாது. அதை வந்து ஃபர்ஸ்டே எடுத்து விடணும். இந்த வேரோட அறுக்கணும் பாளே, அது மாதிரி அவங்க எடுத்து விடணும். அப்போ நமக்கு வந்து நல்ல காதையில போயிட்டு இருக்கலாம். அது மாத்திரம் சீக்கிரட்டா வச்சிருக்கேன், உள்ள போய் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. கடவுளை உணரும் 3 நிலைகள் யாவை? அதை நேற்று பார்த்தோம், திரும்பி கொடுக்கலாம். ஐ திங்க் நேற்று பார்த்தோம்னு நினைக்கிறேன். எஸ், பார்த்தோம் நினைக்கிறேன். பிரம்மன், பரமாத்மா, பகவான். பிரம்மன்னா என்னது, ஒரு இது ஒளி வடிவமா பகவான் வந்து நம்ம வந்து வழிபடுறோம். எப்படி அது எப்படின்னு அப்படி திங்க் பண்ண ஒண்ணு, சூரியன் உதிக்கிறார், சூரியன் உதிக்கும் போது ஒரு நமஸ்காரம், சூரிய கடவுள்லாம் இருக்காரு. அதனால இது ஒளி கதிர், சூரியன் அங்க இருக்கார், சூரியனோட வட்டமும் இருக்கு. ஆனா அதோட ஒளி கதிர்லாம் நம்ம வீட்லயே வருது. அதே போல வீட்டுல காலையில என்னன்னா விளக்கேற்றுறோம். அதெல்லாம் என்னத்துக்கு விளக்கு ஏத்தணும்னு சொல்றது, அது ஒளி, அந்த பகவான் அந்த விளக்குல வர ஒளி வந்து இருட்டை போக்குறது. இப்ப நம்ம இதெல்லாம் படிக்கிறோம், என்னது என்ன இருட்டை போக்குறது, அஜ்ஞானம், தெரியாததெல்லாம் போய் தெரிஞ்ச விஷயங்கள் நம்ம படிக்கிறோம். சோ அந்த அப்படி புரிஞ்சுக்கலாம். சோ பகவான் எப்படி வழிபடுறாங்க, சில பேர் பிரம்மன் ரூபத்துல வழிபடுறாங்க. அப்புறம் 2வது நிலை என்னது, பரமாத்மா ரூபம், 4 கை ரூபம். நிறைய நம்ம இதெல்லாம் பார்த்திருக்கோம், கடவுளோட அந்த போட்டோ எல்லாம் பார்த்தா 4 கை ரூபத்துல இருப்பாங்க. ஒரு கோயிலுக்கெல்லாம் போனாலும் அப்படி எல்லாம் இருப்போம். சோ 4 கை ரூபத்துல இருக்கிற அந்த பகவானுக்கு என்ன பேரு, கடவுளுக்கு பரமாத்மா. இந்த மாதிரி உருவம் தான் நம்ம ஹிருதயத்திலேயே இருக்காரு. சோ யாரோ மெடிடேஷன் பண்றாங்க, அப்ப இந்த பரமாத்மா தான் நினைச்சு மெடிடேட் பண்றாங்க. அப்புறம் 3வது நிலையிலிருந்து பகவான் மாடு மேய்க்கும் பிள்ளை, நம்மள மாதிரியே இருப்பார். ஹைட்டு, வெயிட், கலர் எல்லாம் நம்மள மாதிரி, கண்ணு, காது, மூக்கு எல்லாம் அப்படியே இருக்கும். சோ இது வந்து பகவான் ரூபம். எது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பகவானே சொல்லியிருக்க, பகவான் ரூபத்துல நீங்க வழிபடுறதுதான் நல்லது. ஏன்னா நமக்கு ஒரு பாடி இருக்கு, நம்ம வந்து ஆத்மா இருக்கும் உள்ளன்னா என்னது, அதுதான் நாம. ஆனா ஒரு போர்வை போத்தின்னு இருக்கோமே, ஒரு உடல்னு ஒரு போர்வை போத்தின்னு இருக்கோம். அப்ப நமக்கு எப்படி எல்லாமே அந்த மாதிரி கண்ணோட்டத்துலதான் பார்ப்போம். நமக்கு ஒரு பசி எடுக்கிறதா, கடவுள் பசிக்குமே, பகவான் பசிக்குமே, ஒரு நைவேத்தியம் பண்ண. இப்போ நம்ம வந்து நல்லா டெய்லி ஒரு சட்டை போட்டுக்கலாம், பகவானுக்கு உடை கொடுக்கலாம். இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு போட்ட ட்ரெஸ் அப்படி முடியாது, நம்ம விதவிதமா போட்டுக்கிறோம். பகவானுக்கு அவரோட ஏதாவது விசேஷ நாள்லாம் வந்தோன்னா அவருக்கும் நல்ல ஒரு சட்டையெல்லாம் போட்டு, அவரு விக்கிரம் எவ்வளவு சின்ன குட்டி, அந்த இது பாலகோபால் மாதிரி இருந்தாலும் குட்டி இதெல்லாம் கூட கிடைக்கிறது. நமக்கு தைச்செல்லாம் போட முடியல, ஒண்ணு இல்ல, ஒரு துணியாவது ஒரு பிளவுஸ் பிட் எல்லாம் கிடைச்சா கூட அதை கூட அழகா போத்தி, அதுக்கு ஒரு கிரீடம் தான் சின்னதா கிடைக்கிறதெல்லாம் வாங்கி கையாலேயே பண்ணலாம், ஒரு பூமாலை தொடுத்து போடலாம். அந்த மாதிரி பகவானை வந்து கொஞ்சம் நல்லா ஸ்துதிச்சு பாட தெரியும்னா பஜனை பாடலாம். அந்த மாதிரி வந்து பகவானை வழிபடலாம். சோ இது வந்து பகவான் ரூபம், தட் இஸ் மனுஷ ரூபம் மாதிரி இருப்பார். மானுஷ ரூபம், சௌமிய வர்க்கம், ரொம்ப அழகா இருப்பார் பாக்குறதுக்கு. அதனால கிருஷ்ணான்னு பேரு. கிருஷ்ணாங்கிற அதுக்கு அர்த்தமே என்னன்னா ரொம்ப வெரி பியூட்டிஃபுல். அண்ட் கருப்பு நிறத்துக்கும் வந்து கிருஷ்ணான்னு பேரு. அண்ட் அழகு, நல்ல அழகு. அப்போ அவருக்கு வந்து பகவான் பேரு. எஸ், அப்போ கிருஷ்ணருக்கு 6 செல்வங்கள் இருக்கு. என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். he has lot of அழகு. நம்ம நேத்தி பார்த்தோம் இல்ல, இது வந்து வீக்கர் தான். அவருக்கு வந்து நல்ல அழகு, அவரை விட அழகு யாரோ இருக்கானே இல்லவே இல்லை. அவருக்கு அவ்வளவு அழகு இருக்கு. அதே போல செல்வம், அவரை விட செல்வம் அம்பானி எல்லாம் கிடையாது. அம்பானிய வீட்லயே ஒரு கிருஷ்ணரை வச்சிருப்பா, அவரை தான் வழிபடுவா. அம்பானியா இருக்கட்டும், டாட்டாவா இருக்கட்டும், யார் பெரிய நம்ம கோடீஸ்வர பேர்லாம் இருக்கும், அவங்க வீட்டுல போனாலும் கிருஷ்ணரை வழிபடுவாங்க. ஏன்னா அவ்வளவு செல்வம் அவர்கிட்ட இருக்கு. புகழ் பெற்றவர், அவரோட புகழ் எல்லா இதுலயும் இருக்கு. வலிமை, நல்ல இது என்னது, ஸ்ட்ரென்த், அறிவு, அதே போல நல்ல நாலேஜ், லாட் ஆஃப் நாலேஜ், நல்ல அறிவு, துறவு, he doesn't own anything. எல்லாம் நமக்கு வேண்டிதான். காற்று ஃப்ரீயா கொடுத்துருக்கா, நம்ம இப்ப சுவாசிக்கிறோமே, நம்ம பேயா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கோயிங் டு, நம்ம பகவானுக்கு என்ன பணம் கொடுத்து நான் ஒரு மாசம் சுவாசிக்கிறேன், இந்த
வாடகை வீட்டுல இருக்கோம்னா அந்த ஓனருக்கு வாடகை கொடுக்குறோம், காற்றுக்கு தண்ணிக்கெல்லாம் எங்க கொடுக்குறோம். இருக்கிற வீடே வந்து அந்த இடம் வந்தது, அந்த இருக்கிற நிலமே வந்து பகவானுடைய பூமி தான். அந்த பூமியில நம்ம வீடு கட்டி என்னுடைய வீடுன்னு பெருமையா அடிச்சுக்கிறோம். நம்ம என்ன பண்ணோம், பகவானுக்கு வந்து ஆக்சுவலி பார்த்தா ரெண்ட் கொடுக்கணும், இந்த காற்றுக்கும் தண்ணிக்கும் இருக்கிற இடத்துக்கும் எல்லாம். ஆனா வேண்டாம், அதெல்லாம் அவர் பகவான் எதிர்பார்க்கல. என்ன கேட்கிறாரு, என்ன நினைங்கோ, என்ன நினைச்சு ஒரு ஹரே கிருஷ்ணா நாமம் சொல்லுங்க, அதுதான் அவர் எதிர்பார்க்கிறார். அப்ப இதுல இருந்து விடுதலை ஆகணும். மெயினா என்னன்னாக்கா அவருக்கு தேங்க்ஸ் சொல்றப்பல சொல்லி நமக்கு இதுல இருந்து ஒரு ஒன்ஸ் ஃபார் ஆல் இதுல இருந்து விடுதலை பெற்று நம்ம வந்து அவருடைய இது உலகத்துக்கு போய்விடலாம். அவர் ஒரு ஸ்லோகத்தை சொல்றார், அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா சார். அப்ப நாம் இந்த உடலா இல்லை, அது நல்லா தெரிஞ்சுப்படுத்த நேற்று பார்த்தோம். நாம் இந்த உடல் இல்லை, இதை வந்து என்னுடைய தலை, என்னுடைய தலைமுடி, என்னுடைய வாய், என்னுடைய கை, என்னுடைய சொல்றோம். அந்த என்னுடையங்கிறது யாரு, அதுதான் ஆத்மா, அதுதான் ஜீவாத்மா. உடல் எப்படி ஃபார்ம் ஆயிருக்கு, பஞ்சபூதங்களால இருக்கு. ஏர், காற்று, அவை, இந்த தமிழ்ல சொல்றதோட நான் இங்கிலீஷ்ல சொல்லிடுறேன். ஏர், எர்த், ஃபயர், வாட்டர், ஸ்கை, இந்த 5 பஞ்சபூதங்களால நம்ம உடல் ஆயிருக்கு. அந்த உடல் வந்து எப்படி கிரியேட் ஆயிருக்கோ அது போல அழியும். எதெல்லாம் கிரியேட்டடோ, எதெல்லாம் வந்து உற்பத்தி ஆயிருக்கோ அதெல்லாம் அழிந்தும் போய்விடும். அதனாலதான் அதுக்கு மெட்டீரியல்னு பேரு. அது தமிழ் என்ன சொல்றோம் தெரியல, ஐ டோன்ட் ரிமெம்பர். அப்போ ஆனா நம்ம இது வந்து உடல் வந்து போர்த்தின் இருக்கோம், அது வந்து அழிந்து போய்விடும். ஏன்னா அது வந்து உற்பத்தி ஆனது. ஆனா நம்மங்கிறது யாரு, நம்ம ஆல் த சோல். அதுக்கு வந்து அழிவே கிடையாது. நேற்று பார்த்தோம், செகண்ட் சாப்டர்ல தான் அது வந்து நம்ம நிறைய பார்த்தோம். அதை வந்து ஒரு ஆயுதத்தால கட்டு பண்ண முடியாது, தண்ணியில நினைக்க வைக்க முடியாது, காற்றுல இது உலர வைக்க முடியாது, அப்புறம் என்ன தண்ணியில நினைக்க, அப்புறம் என்ன சொன்னேன், நெருப்புல வந்து பொசுக்கிட முடியாது, ஒண்ணுமே ஆகும். அது வந்து எப்பவுமே ஆக்டிவா இருக்கும். அதோட சைஸை நம்ம பார்த்தோம், தலைமுடியோட டிப்பு, தலைமுடியோட எண்டுல வந்து 10,000 கட் பண்ணா அது ஒரு பாகம் எவ்வளவோ அவ்வளவுதான் அதோட சைஸ். பார்த்தோமா இல்லை, இன்னைக்கு வரதா தெரியல, அவ்வளவு சின்ன சைஸ் தான். அது வந்து நமக்குள்ள உட்கார்ந்து நம்மளை பேச வைக்கிறது, பார்க்க வைக்கிறது, கேட்க வைக்கிறது எல்லாம். அது நம்ம உடலை விட்டு போய்விட்டதுன்னா நம்ம பாடி என்னது, டெட் பாடி தான். அது இருக்கு நம்ம உடல்ல, அதனாலதான் நம்ம இவ்வளவுதான். அப்ப அதுன்னு என்னது, அதுதான் ஆக்சுவலி நம்ம வந்து ஒரு போர்வை மாதிரி இந்த உடலை தான் போட்டிருக்கோம். எஸ், யார் படிக்கிறீங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ண எனக்கு தெரியும். ஜெயந்தி மாதா படிக்க போறா? படிக்கிறேன் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. அத த்ரிதீயோऽध्यायः कर्मयोगः. अर्जुन उवाच जायसी चेत् कर्मणस्ते मदा बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि कोरे मां नियोजयसि केशव. हरे कृष्ण माताजी. படிக்கிறதுக்கு தெரியுமோ அவங்க எந்த ஏதாவது ஸ்லோகம் வந்தா, இஃப் யூ வெரி கான்பிடென்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு சான்ஸ் பண்றேன். சோ இதுல என்ன, பகவான் உவாச்ச அர்ஜுனா உவாச்சன்னு என்னது, அர்ஜுனன் கூறுகிறார். என்ன சொல்றார், ஜனார்தனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் இந்த கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவதே. இப்ப வந்து நம்ம பகவான் என்ன சொல்றார், பலநோக்கு செயல்களை நம்ம இதுலதான் வருது. ஆமா, இதுலதான் வரும் ஆக்சுவலி. என்னது, பலநோக்கு செயல்கள் வேண்டாம். நம்ம வந்து எப்பவுமே பகவானை நினைத்து பண்ணும்போது அது பலநோக்கு செயல்கள் ஆகாது. அதுக்கப்புறம் அதுதான் நல்லதுனாக்கா என் புத்தி அதுதான் சொல்றது, நீ வந்து ஒன்னும் எதிர்பார்க்காதே, பகவான் வந்து எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாரு, நான் நல்லது பண்ணிடுற அப்படி சொல்றாங்க. ஆனா நீ என்ன இந்த மாதிரி சண்டை போட வைக்கிறியே, ஒரு ராஜ்யம் கிடைக்கிறதுக்கு வேண்டி, அது வந்து பலநோக்கு தானே, பலநோக்கு செயல் தானே. ஒரு ராஜ்யம் கிடைக்கிறதுக்கு வேண்டி நான் இந்த மாதிரி கோரமான கோரம்னா என்னது, எல்லாம் அழிந்து போவார்கள், உங்க கை வெட்டி கால் வெட்டி எல்லாம் இறந்து போவாங்க, ரத்தம் மாறி ஓடும், இந்த மாதிரி செயல்ல என்ன என்னத்துக்கு ஈடுபட வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். புத்தி உள்ள மனிதன் இதெல்லாம் பண்ணுவாரா அப்படின்னு. இந்த மாதிரி செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தப்படுத்துவதே ஈடுபடுத்துவது கேட்கிறேன். அப்புறம் எஸ், இது திரும்பி அப்புறம் அர்ஜுனா கண்டினியூ பண்றார். எஸ், இப்ப யாரு படிச்சா, ஜெயந்தி மாதாஜி தான் படிச்சா இல்லையா, ஹேண்ட் லோவர் பண்ணிடுங்க. திரும்பி நெக்ஸ்ட் யாரு வராங்க பாப்பேன். யாரு இல்லைன்னா சத்யபாமா மாதாஜி ஃப்ரீயா இருந்தாலும் சொல்லலாம், ஜானகிராமன் பிரபு யாருக்கு படிக்கிறதுக்கு ஃப்ரீயா இருக்கீங்கன்னா படிக்கலாம், இல்லைன்னா நான் ஐ வில் கண்டினியூ. எஸ், ஜானகிராமன் பிரபு படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓ, நான் அன்மியூட் பண்ணோம் இல்லையா, சாரி. ஹரே கிருஷ்ணா, இது பண்ணுங்க, படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வியாமிஸ்வேன ஸ்வேனவ வாக்கியேன புத்திம் மோகயசீவ மே தத் ஏக்கம் வத நிச்சித்ய ஏன ஸ்ரேயோ அகம் ஆப்யுனு யாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இதுல வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நான் இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். ஏக்கம் வத ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு அது. அப்ப நீங்க மார்க் பண்ணிக்கலாம். ஏக்கம் வத ஒன்னே சொல்லுங்க. நான் என்ன ஒண்ணு சொன்னா 100 சொன்னா போல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதே போல எல்லாம் இங்க இருந்து எடுத்த டயலாக் தான். அப்ப இதுல என்ன சொல்லியிருக்கேன், ஏதோ ஒண்ணு சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்னு ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறேன். நான் எது எனக்கு நல்லதோ அதை நீங்க சொல்லுங்க. சண்டை போடணுமா, இல்ல சண்டை போடுறது நல்லது இல்லைன்னாக்கா, ஏன்னா அது பல நோக்கு செயலா எடுத்தேன். அப்ப அது பண்ண வேண்டாமே, இந்த மாதிரி கோரமான இதெல்லாம் பண்ண வேண்டாமே. இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, எனக்கு எது நல்லதோ அதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இதை சொல்றாரு. உங்கள் தெளிவான அறிவுறுத்தல்களால் என் அறிவு திகைத்து போய்விட்டது. நம்ம சொல்றார் ஒரு செகண்ட் சாப்டர்ல நிறைய சொல்லிட்டு இவர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டார். அப்ப சொல்றேன், எனக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கேன், எனக்கு ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க, சண்டை போடணுமா வேண்டாமா அது மாத்திரம் சொல்லுங்க, கிளியரா இருக்கும் எனக்கு அப்படின்னு. எனவே எது எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை தயவு செய்து தீர்க்கமாக சொல்லுங்கள். ஏக்கம் அது ஒரே ஒரு சொல்லுங்க, பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லுங்க, நான் ஃபாலோ பண்ணுவேன். எஸ், என்ன கொடுத்துருக்கேன், ஏக்கம் வதா. ஓகே, இது ஒரு எக்ஸ்பிளனேஷன். இப்ப வந்து ஒரு இது இருக்கு, நம்ம ஒரு இடத்துக்கு போறோம். ஓகே, அங்க வந்து இந்த மாதிரி போட்டுதான் எங்க போவோம், நம்ம ஒரு கார் ஓட்டின்னு போறோம், ஏதோ வழி தப்பி எடுத்த அப்புறம் அந்த இடத்துக்கு இப்படி போனோம்னா இந்த மாதிரி போய் இங்கேயும் போகலாம் அங்கேயும் போகலாம் இந்த பக்கமும் போகலாம்னா நம்ம கன்ஃபியூஸ்டா இருக்கும். சோ அதுதான் வந்து கர்மா, என்ன மாதிரி கர்மா பண்ணணும் அப்படின்னு. இது வந்து ஒரு விஷயம் கிளிக் பண்ணிடுறோம். 11ல இருந்து 30 வரைக்கும் என்ன கொடுத்துருக்குன்னா, நேத்து சாப்டர்ல ஞான யோகம், ஞானத்தை வளர்த்திக்கிறது யோகம். இப்ப வர்றது யோகம். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் யோகம்னா என்னது, பகவான் நினைத்துன்னு பண்றது எல்லாம் அந்த ஆக்ஷன் தான் யோகம், ஞான யோகம். அப்போ புத்தியை வளர்த்திக்கிறோம், இந்த ஞானம் எல்லாம் பெறறோம். எப்படி பகவானை நினைத்து அதெல்லாம் படிக்கிறோம். அப்போ நாம் உடல் அல்ல, அது படிச்சுட்டோம் நேத்திக்கு. நம்ம வந்து சோல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஸ்லோகத்துல படிச்சோம். இது வந்து 11ல இருந்து 30 வரைக்கும் சொன்னாங்க. 38ல இருந்து 53 வரைக்கும் என்ன சொன்னா, புத்தி யோகம், பக்தி. உத்தியோகம்ங்கிறது பக்தி யோகம் தான். பக்தி செயல்பாடுல பாவம் இல்லை. நான் வந்து பகவானுக்கு வந்து நீ என்ன சொன்னா என்ன பண்ணினாலும் அதுக்கு வந்து பாவம் தோஷம் இதெல்லாம் கிடையாது. அது வந்து என்னது அதுல வந்து ஒரு பாவம் புண்ணியம் எல்லாம் வந்து தொத்திக்காது அந்த மாதிரி. சோ இந்த மாதிரி இதையும் பண்ணு அதையும் பண்ணு, ஞான யோகமும் பண்ணு அப்படிங்கிற, பக்தியோட பண்ணுங்கிற, எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. ஏக்கம் வத, ஏதோ ஒண்ணு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாட்ட கேட்கிறேன். எஸ், வேற யாராவது இருக்காங்களா படிக்கிறதுக்கு? அப்ப நான் படிச்சோம். कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचारः स उच्यते. ஹைலைட் பண்ணிருக்கேன். இது வந்து வந்தா வரலாம் உங்களுக்கு கொஸ்டின்ல. மித்யாச்சாரனா என்னது, பிரிட்டெண்டர், பாசாங்குக்காரர். யாரு பாசாங்குக்காரர்? இப்ப இவர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இவர் போட்டோ கொடுத்துருக்கு. காவி உடை உடைத்தின்னு இருக்கார், தலைமுடி எல்லாம் வளர்த்தின்னு இருக்கார், அப்புறம் என்னது கமெண்ட் எல்லாம் இருக்கு. பார்த்தா ஒரு சுவாமிஜி மாதிரி தான் இருக்கார். ஆனா அவர் சுவாமிஜியா, ரியல் சுவாமிஜியா இல்ல. ஏன்னா மொபைல்ல இப்ப அதுக்கு சுவாமிஜி எல்லாம் மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா அப்படி இல்ல. ஒரு சுவாமிஜி ஒரு பகவானை நினைத்துட்டு அவர் ஒரு மலைக்கு மேல ஒரு காட்டுல போயிட்டு தபாஸ் இருக்காருன்னா அவருக்கு எதுக்கு மொபைல் வேணும்? பகவான்கிட்ட பேசுவாரா? இல்லையே. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலிட்டு தானே பேசுவாங்க. நீதான் ஒன்னும் வேண்டாம்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டு திருப்பி வந்து அவகிட்ட கான்டாக்ட் பண்றதுல அப்புறம் என்ன அர்த்தம்? தட் மீன்ஸ் யூஆர் நாட் அ ட்ரூ சுவாமி. இல்ல, சுவாமினா இது சன்னியாசம் நீ வாங்கிக்கலன்னு அர்த்தம். சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது. புலன், இந்த புலன் இது கேட்டு தெரிஞ்சுக்கணும், அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு. கை ஒன்னொன்னு கையில இருக்கு, சிகரெட் இருக்கு. சோ இவன் எல்லாம் போலி மனிதன். இவளுக்கு வந்து ஆக்சுவலி கண்ட்ரோல் கிடையாது. புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும், சில பேருக்கு மனசுலயும் கண்ட்ரோல் கிடையாது. அதுல நமக்கு வெளியில தெரியக்கூட செய்யாது. பார்த்தா எல்லாம் கண்ட்ரோல்டா பேசுவோம். மெடிடேஷன் பண்றவங்கள உட்காந்துட்டே இருப்பாங்க, மனசுக்குள்ள என்ன ஓடுறது தெரியாது. சோ அதுவாங்கள எல்லாம் என்ன சொல்றாங்கன்னாக்கா, பாசாங்கிறதெல்லாம் கிருஷ்ணர் பிட்டு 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 வச்சிருக்காரு. ஒன்னும் பகவத்கீதை 18 நாள் முடிச்சப்பறம் திங்க் பண்ணி பார்த்தா there is no matter. ஒரு சப்ஜெக்ட் வந்து அவர் விடல, எல்லா சப்ஜெக்டையும் தொட்டு தொட்டு எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு நமக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லிக் கொடுக்கும். இதுல என்ன சொல்லியிருக்கு, இந்த மீனிங் செயலின் புலன்களை கட்டுப்படுத்துபவர், ஆனால் உணர்வு பொருள்களின் மீது வசிக்கும் ஒருவர் நிச்சயமாக தன்னை ஏமாற்றிக் கொள்கிறார் மற்றும் பாசாங்குக்காரர் என்று அழைக்கப்படுகிறார். எல்லா புலன்னா நம்மளுடைய எல்லா சென்ஸ் ஆர்கனையும் கண்ட்ரோல் பண்ணணும், சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணணும். அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து ஆக்சுவல் துறவு மேற்கொண்டிருக்காருன்னு நினைக்கணும். இந்த மாதிரி இருக்கிறவங்க போலி மனிதன், இவாளையெல்லாம் வந்து நம்பக்கூடாது. எஸ், நியதம் குரு கர்மத்வம் கர்ம ஜ்யாயோ ஹி அகர்மணஹ ஷரீர யாத்ரா பிச்சதே ந பிரசீதயேத் அகர்மணஹ. நிறைய கர்மா ஜானிக்கிரமன் பிரபுஜி ஆண்ட்ரேஸ். அடுத்த ஸ்லோகம் தரேன் பிரபுஜி. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, கர்மா. இப்ப நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல சொன்னேன், கர்மா அகர்மா விகர்மா அப்படி 3 இது இருக்கு. உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமையை செய்யுங்கள்.
ஸ்டார்டிங்லயே பகவான் அதுதான் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பண்ணாதீங்க, பகவத்கீதா மாத்திரம் படிச்சுன்றே என்னையே அதெல்லாம் சொல்லவே இல்லை. அண்ட் சம் பீப்புள் வில் சே ஆல்சோ, இந்த ஏஜ்ல என்னத்துக்கு போனோம் அப்படிம்பாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து டைம் வேஸ்ட் தான், இதெல்லாம் இது பண்ணீங்க ஒரு டைம் பாஸ் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. கெடுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா நம்ம எல்லாம் அந்த சங்கத்தை விட்டுட்டு நல்ல சங்கம் போய் நம்ம இருக்கோம், இதெல்லாம் தான் சத் சங்கம். அப்ப நம்ம வந்து இதுதான் நமக்கு வழி அப்படின்னு தெரிஞ்சு நம்ம இங்க ஜெயந்தி மாதாஜி மியூட். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமையை செய்யுங்கள். இப்போ ஆன்மீகத்துல பார்த்தோன்னா என்னது கடமைன்னா என்னது? யாகம், யஜ்ஞம், ஜபம் இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஒரு நாளைக்கு விடக்கூடாது. பகவானை வந்து தியானம். அதனால்தான் ஒரு ஹியூமன் பீங்காவே பிறந்திருக்கும். இல்லாட்ட ஒரு பூனையும் ஒரு நாயவும் பிறந்திருக்கலாமே, அவளுக்கு தான் அந்த இது இல்லவே இல்லையே. நம்ம ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கணும். கடவுளை வந்து தேங்க்ஸ் பண்ணி அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணி இதெல்லாம் பண்ணதான் வேணும் அப்படின்னு. அப்ப அவங்களோட கடமையை செய்யுங்கள். வேலை செய்யாமல் இருப்பதை விட அவ்வாறு செய்வது நல்லது. இன்னும் வேலை இல்லாம சும்மா அப்படி மெடிடேஷன் பண்றேன் அந்த மாதிரி பண்ண எல்லாம் ஏன்னா மைண்ட் நம்ம கண்ட்ரோல் இருக்காது. அப்ப அது பண்றதை விட இந்த மாதிரி யாகம், யஜ்ஞம், பகவான் கிளாஸ் ஒண்ணும் தெரியலையா, கிளாஸ் அட்டன் பண்ணிக்கல, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, வேலைக்கு போகணும். அது மாதிரி ஓகே ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் சொல்ல எப்போ பண்றதுன்னா போயிட்டு வரும்போது. ஆபீஸ்ல எல்லாம் ஹரே கிருஷ்ணா சொல்ல முடியாது, வேலை பண்ணணும். இல்ல இப்ப எனி திங் வீட்லயே வந்து வேலை பண்ணிட்டே இருக்கும் ஹரே கிருஷ்ணா எல்லாம் பதிஞ்சு போயிடும். அதனால அதுக்கு வந்து ஒரு டைம் ஒதுக்கி நம்ம பண்ணலாம். சோ என்னது இதுல இருக்கு. அப்போ அதை ஒண்ணும் பண்ணாதுக்கு என்ன வந்து தியானம் பண்றதை விட உங்களுடைய இந்த பிரிஸ்கிரைப் டியூட்டி, இந்த யாகம், யஜ்ஞம், ஜப்பா இது அண்ட் உங்களுக்கு டெய்லி அந்த டியூட்டிஸ், அதான் பராகர்மா அபராகர்மான்னு ரெண்டனும் இருக்கு. ரெண்டுத்தையும் நீங்க இன்வால்வ் பண்ணும்போது என்ன நினைத்து பண்றதுதான் பெட்டர். வேலை இல்லாமல் ஒருவரின் உடலை கூட பராமரிக்க முடியாது. ஒரு உடலை வந்து பாடினா உள்ள ஆத்மா வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கும். நம்மள சும்மா இருக்கவே விடாது. ஒண்ணு இல்லை இப்படி உட்கார்ந்து தலையாவது இப்படி இருப்போம், இப்படி சொஞ்சுப்போம், ஏதோ சம் ஆக்ஷன் நம்ம பண்ணிட்டே தான் இருக்கணும். நம்ம பண்ணாம இருக்க முடியாது. அது பண்ணாம இருக்குன்னா என்ன ஒரு டெட் பாடி தான் இருக்கும். அந்த டெட் பாடியால தான் அப்படி ஸ்டிஃபா இருக்க முடியும் ஒண்ணும் பண்ணாம. நம்ம உயிருள்ள பாடக்கெல்லாம் வந்து ஏதோ ஆக்ஷன் பண்ணிட்டு தான் இருக்கும். இப்ப நல்லது இந்த மாதிரி பகவானை நினைத்து அவருக்கு இது என்னது ஜப்பா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். என்னாச்சு? எஸ் பிரபுஜி ஆண்ட்ரைஸ் பண்ணாலே படிச்சுக்கோங்க. ஓ நான் இங்க பிரபுஜி இங்க ஹரே கிருஷ்ணா ஜெயந்தி மாதா படி. இதுதான் எனக்கு டைம் வேஸ்ட் ஆயிடுறது. என்ன நான் சொல்றேன், ஐ எம் வெயிட்டிங். திரும்பி இது பண்ணுமா, அன்மியூட் பண்ணுமா? ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யஜ்ஞாத் கர்மணோ யத்ர யஜ்ஞாதாத் கர்மணோ யஜ்ஞாதாத் கர்மணோ யத்ர லோகோயம் கர்ம பந்தனக தத்தர்த்தம் கர்ம கௌண்டேய முக்த சங்க சமாச்சார. புக்க பார்த்து படிக்கிறேன்னா அதுல ஆ போட்டு மாதாஜி. அந்நியத்திர அப்புறம் அயம் அப்படி வரும் அதுல. ஓகே அத இங்க போட்டிருப்பாரு, ஸ்கிரீன்ல போட்டிருப்பாரு. சோ அந்த மாதிரி கரெக்டா படிச்சுனாக்கா அது அழகா அந்த அர்த்தம் வரும் அதுல. இன்னியத்திரல ஒரு வேர்டே கிடையாது. அந்நியத்திர அயம் அதான் கரெக்ட் வரும். ஓகே இதுல என்ன கொடுத்துருக்கு? விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். விஷ்ணுங்கிறது யாரு நம்ம வரும் அந்த டீட்டெயில் நம்ம சொல்ல போறோம். கிருஷ்ணாவோட ஒன் ஆஃப் த எக்ஸ்பென்ஷன் தான் விஷ்ணு. அது ஒரு விஷ்ணு கிடையாது, மூணு விஷ்ணு நம்ம படிக்க போறோம். அதெல்லாம் நம்ம புதுசா இருக்கும். இஸ்கான்ல தான் அது அழகா பிட்டு கரெக்டா வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சோ நமக்கு வந்து வி கெட் லாட் ஆஃப் நாலேஜ் இதெல்லாம் படிக்கும்போது. சோ விஷ்ணுவிற்கு கிருஷ்ணாவிற்கு சொல்லலாம் அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். ஏன்னா நம்ம என்ன வேண்டின்னு நம்ம என்னெல்லாம் யாகம், யஜ்ஞம், ஜப்பா என்னெல்லாம் பண்றோமோ அது நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. பகவானை தவிர நம்ம வேற எந்த செயல்கள் பண்ணாலும் இட் ஹேஸ் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி பாவங்கள் வரும், இது புண்ணியங்கள் வரும். அந்த மாதிரி நம்மள அது அட்ராக்ட் பண்ணிட்டே இருக்கும். சோ அந்த பாவம் பண்ணணும்னு என்ன, மேல் உலகத்துக்கு போனோம், என்ஜாய் பண்ணணும், திரும்பி இந்த உலகத்தை வந்து பிறப்போம். இது புண்ணியம் பண்ணா, பாவம் பண்ணா கீழ் உலகத்துக்கு போவோம், அதோட எல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி வந்து பிறப்போம். ஆனா அகர்மா லெவல்ல நம்ம பண்ணும்போது, அகர்மனா வந்து பகவான் நினைத்து பண்ணும்போது பந்தப்பட்டுக்க மாட்டோம் அப்படின்னு தான் கொடுத்துருக்கோம். எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக, கடவுளுடைய திருப்திக்காக செய். நீ யாகம் பண்ணாலும் சரி, நம்ம டியூட்டி எது பண்ணாலும் சரி, நம்ம டியூட்டி நம்ம பண்றேன்னு சொல்லிட்டு பகவான் நினைத்தது எல்லாம் அவருக்கு அர்ப்பணம். அவர் பார்த்துப்பார். அது இதோட அவுட்கம் என்னது ஐடோன்ட், அது பகவான் பார்த்துப்பார்னு விட்டுவிடும். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். அப்ப இப்போ நம்ம எனி டியூட்டி நம்ம பண்ணுவது என்னது, ஐ எம் டூயிங் இட் ஆஸ் மை டியூட்டி. ஜப்பா பண்றோமா, கிளாஸ், எஸ் இட் இஸ் மை டியூட்டி, ஐ எம் ஜஸ்ட் அட்டெண்டிங், அவ்வளவுதான். அப்ப என்னது அதோட என்ன அவுட்கம்? இவ்வளவு 1 மாசமா 4 மாசமா அட்டென்ட் பண்றீங்க, இப்ப 1 வருஷமா அட்டென்ட் பண்றேன், என்ன லாபம் அப்படின்னு கேட்டோம்னா அது நமக்கு தெரியாது. பகவான் கணக்கு வச்சிருக்காரு. அவர் கொடுப்பார் எந்த நேரம், தக்க நேரத்துல நமக்கு எந்த விதத்தை நல்லது பண்ணுவார் தெரியாது. இந்த மாதிரி விட்டுருவோம்.
எப்படி இருக்கணும், பற்று இல்லாம இருக்கணும். அதுக்குதான் நம்ம என்னது, we are after all ஒரு ஆத்மா தான். நம்ம இந்த பாடிலி வந்து இப்போ ஒருத்தர் நம்ம பார்க்கும்போது எப்படி ரிலேஷன் மெயின்டைன் பண்ணிருக்கோம், ஒரு பேர் இருக்கு. இப்ப ஜெயந்தி மாதாஜி மேல பேர் இருக்கு. அப்போ ஐ நோ தட் மாதாஜி as ஜெயந்தி மாதாஜி. இன்னும் ஃபேஸ் எல்லாம் இன்னும் பார்த்து தெரியாது, பிகாஸ் we have never met each other. எல்லாம் ஆன்லைன் நம்ம படிக்கிறது அப்படிதான் தெரியும் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள். ஆனா வந்து அந்த பேரை வச்சுதான் நம்ம அடையாளம் பண்றோம். இல்ல சரி பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு உருவம், அந்த உருவத்தை பார்த்து ஒரு கனெக்ட் வச்சுக்கோம். பட் இல்ல அப்படிங்கிற எப்படி இருக்கணும், பற்றுதல் இல்லாம. ஏன்னா அவரும் ஒரு ஆத்மா தான், நானும் ஒரு ஆத்மா. எனக்கும் அழிவு கிடையாது, அவருக்கும் அழிவு கிடையாது. அண்ட் we are always there. அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை நம்ம பார்க்கணும். நம்ம பற்றோட வந்து ஒரு அந்த மாதாஜி எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அந்த உருவம் எனக்கு நல்லா தெரியும், பரிச்சயம், நல்ல ஒரு இதா இருக்குன்னா ஏதோ ஒரு நாளைக்கு நம்ம ரிலேஷன்லயே அப்படித்தானே. இப்போ ஒரு தாத்தா இறந்து போயிட்டார், பாட்டி இறந்து போயிட்டாங்கன்னா நமக்கே வருத்தம் வருதுன்னா நம்ம வந்து we are keeping bodily கனெக்ஷன் வச்சிருக்கோம். அது இல்லாம நம்ம வந்து ஆத்மா ஆத்மான்னு நினைச்சோம்னாக்கா எங்க போயிட்டார் பாட்டி, ஒரு உருவத்துல இருந்தா பாட்டி மாதிரி, அந்த பாட்டியோட உருவத்துல இருந்து அந்த ஆத்மா வந்து வேற ஒரு உடலுக்கு போயிட்டு அந்த உடல் தான் விழுந்திருக்கு. அந்த மாதிரி எனக்கே தோணணும். அது எப்ப வரும் தெரியாது. இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன்னா எனக்கு வந்துடுதுன்னு நினைக்காதீங்க. நானும் உங்களை மாதிரி தான், ஸ்டூடெண்ட் தான். யாராவது நம்ம வீட்டுல யாரோ இறந்து போனா டெஃபினட்டா துக்கம் வரும். நம்ம ரிலேட்டிவ்ஸ் யாரோ இல்ல ஏதோ நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஏதோ ஆயிடுச்சுன்னா நமக்கு துக்கம் தான் வரும் ஃபர்ஸ்ட். ஏன்னா we are all connected through body and நம்மள அட்டாச்சா இருக்கும். அது வேண்டாம் தான் சொல்றேன் பாபா. ஏன்னா இந்த அட்டாச்மெண்ட் இருந்துன்னா வரும், அவரு துக்கம் வரும். நீ ஒரு ஆன்மா என்பதை உணர்ந்து பற்றற்ற மனநிலையில் கடமையை செய். நம்ம வந்து ஒரு ஆத்மா தான், we are all ஆத்மாஸ் தான். ஒரு உடலை வந்து ஒரு சட்டம் மாதிரி போட்டு இருக்கோம். இது தெரிஞ்சவங்க வந்து they will not be bewildered, they will not get confused, வருத்தப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பழகிக்கணும். எஸ், கர்மாவின் வகைகள் அதெல்லாம் போட்டு. கர்மான என்னது, நல்ல எதிர்வினைகளை கொண்டு வரும் பொருளுக்கு தளத்தில் நல்ல வேலை. நம்ம நல்ல வேலை பண்ணலாம். ஒரு குருடர் இருக்கார், அவரை வந்து ரோடு கிராஸ் பண்ணி விடுறோம். இல்ல இதெல்லாம் பண்றதுதானே. யாரோ வந்து நிறைய சாமான் இடத்துல இப்போ நம்ம பில்டிங்ல இதுல மாடிப்படி ஏறி போறாங்க, இல்ல ரோடு கிராஸ் பண்ணாங்க, தாங்க 2 பையன் தாங்க, நான் உங்களை வந்து டாக்ஸில உட்காத்தி வைக்கிறேன், ஏதோ சம் ஹெல்ப் வி டூ இல்லையா. அந்த மாதிரி என்ன பண்ணாலும் இதெல்லாம் வந்து நல்ல காரியம் தான். இதுக்கு டெஃபினட்டா நமக்கு வந்து ஒரு கூலி கிடைக்கும். என்ன கூலி, புண்ணியம் கிடைக்கும். ஆனா என்ன ஆகும், அந்த புண்ணியம் இந்த மாதிரி புண்ணியம் சேர்த்து என்ன ஆகும், பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, டெஃபினட்டா பண்ணணும். இதெல்லாம் மனிதர்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணி, மனுஷா மாத்திரம் இல்ல, பூனை பூச்சி எல்லாத்துக்குமே ஹெல்ப் தான் பண்ணணும். அது மாதிரி இருக்கும்போது புண்ணியங்கள் எல்லாம் வரும். அது வந்து சொர்க்க லோகத்துல போய் நல்லா அனுபவிக்கிறேன். புண்ணியம் எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ சொர்க்க லோகத்துல வந்து சோமரசம் எல்லாம் குடிச்சு ரொம்ப உருவசி எல்லாம் ஆடுவாங்க. நம்ம அழகா பார்த்துட்டு நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஆனா என்ன ஆகும், அந்த புண்ணியம் கரையிறது வரைக்கும் அங்க இருக்கும். அது கரைஞ்சப்பறம் என்னது, போ உன்னோட வீட்டுக்கே போனோட திரும்பி இந்த இடத்துல வந்து பிறந்து திரும்பி என்ன உருவம் எடுப்போமோ தெரியாது. அந்த மாதிரி பிறப்போம் திரும்பி. அதுதான் வேண்டாம் நமக்கு. அப்புறம் விகர்மான்னு கடவுளின் சட்டங்களை மீறுதல். எதெல்லாம் செய்யக்கூடாது சொல்றவங்களோ அதெல்லாம் செய்யறது. பொய் திருட்டு என்னெல்லாம் ஒரு பேட் நமக்கு தெரியும் இல்லையா, அதெல்லாம் நம்ம பண்ணும்போது என்னன்னாக்கா பாவ செயல்கள். அப்ப இப்ப பாக்குறோம் ஜெயிலுக்கு போற போலதான். இப்ப அது என்ன, ஒரு 10 year இம்ப்ரிசன்மெண்ட், 20 வருஷம் லைஃப் அதெல்லாம் முடிச்சுட்டு என்னது, he will again come back. எங்க வருவோம், வீட்டுக்கு தான் வருவோம். அதே போலதான் நம்ம கீழே போய் நரக உலகத்துல இதெல்லாம் தப்பு காரியம் பண்றோமோ கீழே போய் அதோட வருத்து நல்லா உண்டு பனிஷ்மெண்ட் அதெல்லாம் முடிச்சுட்டு என்னது, பாவம் எல்லாம் கணக்கு தீர்ந்து கொடுத்து இப்ப வைக்கும் அப்படின்னா இங்க திரும்பி இங்க வந்து பிறப்போம். திரும்பி ஒரு பாவம் புண்ணியம் இந்த கர்மாவையே சிக்கி இதேதான் பண்ணிட்டு இருக்கணும். ஆனா இதுலயும் விடுதலை பண்ணணும்னா எப்படி, அகர்மா பண்ணணும். அகர்மான என்னது, ஒரு எதிர்வினையும் எதிர்பார்க்காம வராத செயல். அது என்னது, எந்த எதிர்வினையும் ஏற்படாத பக்தி நடவடிக்கை, யாகங்கள் பண்றது, பூஜை பண்றது எல்லாம் பண்ணலாம். ஆனா பலன் நோக்கு செயல் கூட பண்ணக்கூடாது. எது பண்ணா நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம என்ன பண்ணாலும் என்ன இப்படி பகவானோட திருப்திக்காக பண்ண. இப்போ ஒருத்தர் யாரோ வந்திருக்கா, யாசகம் ஏதோ ஒரு ஹெல்ப்புக்கு வேண்டி வந்திருக்கா, என்ன நினைக்கிறோம், அவன் ஏன் நம்மளுக்கு மட்டும் வந்து கேட்கறான். பகவான் செலக்டட், நம்மளால முடிஞ்சா கொடுக்கணும்ல. அவன் கேட்கறதுக்குள்ள நம்ம எடுத்து வேற எங்கேதோ கடன் வாங்கி கொடுக்கணும் அப்படி இல்லை. நம்மளால கொடுக்கணும்னு எண்ணம் இருந்ததுன்னா எப்படி, பகவானை நினைத்துன்னு கொடுக்கலாம். சோ வந்து எதுவுமே வந்து பகவானை இன்வால்வ் பண்ணிடணும். அப்ப என்ன ஆகும், அது வந்து அக்கர்மான லெவல்ல போயிடும். அப்ப அதுல புண்ணியம் வராது. புண்ணியம் வந்து மேல உலகம் போயிட்டு என்ஜாய் பண்ற அந்த இது வராது. பாவமும் நாம் டெஃபினட்டா இந்த அக்கர்மா பண்றவங்க எல்லாம் பாவம் பண்ண மாட்டாங்க. அப்ப அக்கர்மால என்னன்னாக்கா பகவானை நினைத்து என்ன பண்ணினாலும் சரி, வீட்டுல நார்மல் டேஸ்ல நம்ம என்ன பண்ணாலும் சரி, இல்ல யாகம் யஜ்யம் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாலும் சரி, இப்போ ஒரு கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்குறோம், என்னோட பெரிய போர்டுல எல்லாம் பேர் வேணும், அதெல்லாம் எதிர்பார்க்கவே வேண்டாம். பகவானுக்கு தெரியும் நீங்க என்ன கொடுத்துருக்கீங்கன்னு, அது போறோம் நமக்கு. சோ அந்த மாதிரி ஒரு எதிர்வினை எல்லாம் எதிர்பார்க்காம நம்ம செய்யறது பகவானுக்கு வேண்டி அவரை நினைத்து பண்ணும்போது என்ன ஆகும், அக்கர்மா லெவல்ல வரும். அது வந்து நமக்கு ரியாக்ஷனே கொடுக்காது. சோ நமக்கு பாவம் வராது, புண்ணியம் வராது. டைரக்டா பாதை கிளியர் ஆகிட்டே போகும். பகவானுடைய இடத்துக்கு போறதுக்கு பாதை will be clear. எஸ், கர்மனா நல்ல செயல் தான், புண்ணிய செயல்கள் தான் பண்ணுவாங்க. இன்பம் கிடைக்கும், ஆனா மறுபிறவியும் கிடைக்கும்.
விகர்மா என்னது, பாவ செயல் பண்றாங்க, துன்பம் கிடைக்கும், அவங்களுக்கும் மறுபிறவி கிடைக்கும். அதோட இதெல்லாம் என்ன அனுபவிச்சுட்டு இப்ப ஜெயில அனுபவிக்கிறவங்க தான் எல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி வருவோம் பிறப்போம். ஆனா அகர்மா இந்த மாதிரி பகவத்கீதா படிக்கிறது, கிளாஸ் அட்டன் பண்றது, பஜன்ஸ் எல்லாம் பாடுறது, whatever நீங்க என்னெல்லாம் விரதம் இது ஏகாதசி விரதம் எல்லாம் பண்றாங்க. அந்த மாதிரி நல்ல இதெல்லாம் வந்து அதெல்லாம் என்ன ஆகும்னா செயலற்ற தன்மை. அந்த மாதிரி வேலை பண்றது இட்ஸ் ஆஸ் குட் as you are not doing any work. அப்படி அது வந்து வேலை பண்றதுல கணக்கிலேயே வராது. அதெல்லாம் செயலற்ற தன்மை தான். இதுல என்ன ஆகும், பேரானந்தம், ஆனந்தம் மாத்திரம் இல்ல பேரானந்தம். இதை வந்து டைரக்டா ஆன்மீக உலகத்துக்கு போயிடுவோம். ஏன்னா ஒண்ணுமே அக்கௌண்ட்ல ஒண்ணுமே இருக்காது, பாவமும் கிடையாது புண்ணியமும் கிடையாது. சோ என்ன என்ன பண்ணாலும் என்ன பகவான் நினைத்து பண்ணும்போது ஒண்ணுமே இருக்காது. என்ன டைரக்டா நம்ம இது கோலோக பிருந்தாவன் தான். டிக்கெட் கன்ஃபார்ம். ஹரே கிருஷ்ணா. சாட்ல யார் என்ன போட்டிருப்பாங்க, துர்காமா தச்சு வந்துட்டீங்களா அப்பா? ஓகே, அந்த நீங்க இப்பதான் வந்திருக்கீங்களே. திரும்பி இப்போ ஒரே ஒருத்தர் அவர் தான் வந்து போட்டிருக்கார், வெங்கடேஷ் குமார் எழுதியிருக்கார். அவரை வந்து பிரசன்ட் மார்க் பண்ணிடுங்க. அவரோட நம்பர் நான் திரும்பி காப்பி பண்ணிடுறேன், அவர் பண்ணுவாரா தெரியாது. எஸ், அவரோட காப்பி பண்ணிட்டு அதோட நோட் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து ஹேமா மாதாஜி அவங்களோட பேரு பாக்கி எல்லாரோட நான் போட்டுட்டேன். பாக்கி எல்லாரோட நான் பாக்கி எல்லாரோட போட்டுட்டேன்னா உங்களுக்கு தெரியாது. திரும்பி நீங்க உங்க பேர்லாம் எழுதிக்கணும். ஓகே, அப்புறம் நான் வந்து இது பண்ணிக்கிறேன், டேலி பண்ணிக்கிறேன். ஓகே, இது நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா? ஐ திங்க் வி சா. ஓகே, இல்ல பார்க்கல, அது பார்த்தால குழந்தைகள் செக்ஷன்ல தான் சொல்லுவாங்க. இப்போ செயலின் சிக்கல்களை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். இப்போ இது வந்து சொல்றது ஈஸி தான், ஆனா பிராக்டிக்கலா கொண்டு வரும்போது கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நியூடிட்டி, இப்போ குட்டி குட்டி சட்டையெல்லாம் இப்ப நம்ம தான் பாக்குறோமே, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா என்னவோ கன்றாவியோ இருக்கும். அந்த காலம் மாதிரி புடவை தான் உடுத்திப்பாங்க. நாங்களாம் காலேஜ் போகும்போது புடவையை தவிர ஒன்றும் பார்த்தது கிடையாது. அப்ப அந்த மாதிரி இப்போ காலம் போய் இப்ப எல்லாம் தலைவிரி கோலமா இருந்து எல்லாம் அவங்க பின்னாடிலேயும் பார்த்தா அது பாயா கேர்ளானே தெரியாது. பாய்ஸும் வளர்த்துக்கிறாங்க, கேர்ள்ஸும் இந்த மாதிரி ஷார்ட் ஹேர், ஒண்ணுமே தெரியாது அந்த மாதிரி. சரி, இப்போ ஃபேஷன் எல்லாம் கரெக்ட் தான், ஆனா நியூடிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு. உடலை மறைக்கிறதுக்கு தான் துணியை தவிர இப்ப உடலை காட்டுறதுக்கு வேண்டி அந்த துணி எவ்வளவு குஷல் இருக்கோ அவ்வளவு காஸ்ட்லி. இந்த துணிக்கு ஜீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து நம்ம உடலை மறைச்சிருக்கோம் அங்கெல்லாம் நல்லா கிழிச்சு லிட்ரலி ஒரு பிச்சைக்காரனுக்கும் அந்த ஒரு வித்தியாசம் தெரியாது. அந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கிறாங்க. இப்போ உடலை காட்டுறதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு இஷ்டம். அப்ப என்ன, பகவான் உள்ள இருக்காரு, சாட்சியா உட்கார்ந்து இருக்காரு, நம்ம என்ன பண்றோம்னு ஒவ்வொரு க்ஷணமும் அவர் பார்த்துட்டே இருக்காரு. அவர் என்ன சொன்ன, சரி உனக்கு வந்து ஒரு ஹியூமன் பீங் ஃபார்ம் கொடுத்தேன், ஒரு ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துட்டு நீ வந்து அது ஒழுங்கா செயலாற்றல, ஆனா உனக்கு வந்து இந்த மாதிரி நேக்கடா இருக்கதான் ரொம்ப பிடிக்கிறது அப்படின்னா, சரி அடுத்த ஜென்மத்தை உனக்கு வந்து மரமா கொடுத்து விடுறேன், நீ மரமா போயிடுவேன்னு. அப்புறம் வந்து இருக்கலாம் 500 600 காலமா சட்டை இல்லாம இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பண்ணிடுவோம். அதே போல வந்து இது நம்ம பல்லெல்லாம் அவ்வளவு சின்னதா தான் இருக்கும். நம்ம கரடி இது புலி சிங்கம் மாதிரி எல்லாம் இந்த ஷார்ப் டீத் எல்லாம் கிடையாது. தேர் ஆல் வைல்ட் அனிமல்ஸ்க்கு அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அவளுக்கு வந்து சமைக்கலாம் தெரியாது. அவங்களுக்கு கேஸ் எல்லாம் கொடுத்துட்டு நீ சமையனா அவங்களுக்கு தெரியுமா? அது தெரியும். அவங்களுக்கு வேட்டையாடி அந்த மாதிரிதான் சாப்பிடணும். அவங்களுக்கு அது போலதான் கொடுத்துருக்காரு. நமக்கு அந்த மாதிரி கொடுக்கல. நமக்கு அழகா வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிடைக்கிறது. கிடைக்காத உலகத்தொருணும் அந்த மாதிரி ஒரு பிரதேசத்தை இருந்தா அது வேற விஷயம். இப்ப நம்ம நாட்டுல எல்லாம் கிடைக்காத என்ன, நம்ம அட்லீஸ்ட் நம்ம தமிழ்நாட்டுல கிடைக்காத ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே கிடைக்கும். தமிழ்நாடுன்னா இந்தியாலேயே எந்த இடத்துல போனாலும் எல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் இல்ல, நம்ம இந்த பல்லு வந்து ஷார்ப்பல, ஆனா அந்த கையில எனது ஃபார்க் அண்ட் நைஃபை வச்சு கட் பண்ணி சாப்பிடுவோம். அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னு பகவான் என்ன நினைப்பாரு, ஓ உனக்கு வந்து இந்த மாதிரி ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துடும், உனக்கு இதுல எல்லாம் தான் விருப்பம் இருக்கா, சரி அடுத்த ஜென்மத்துல உனக்கு அந்த மாதிரி ஒரு லைஃப் கொடுத்து விடுறேனே, வெட்டி குத்தி சாப்பிடுற அந்த லைஃபே கொடுத்து விடுறேன், வேட்டையாடி வெட்டி குத்தி சாப்பிடு அப்படின்னு ஒரு டைகரோ ஒரு என்னது சம்திங் வைல்ட் அனிமலை நம்ம வந்து பிறக்க வைத்து விடுவார் பகவான். இல்ல வந்து சோம்பேறியா இருப்பான். நிறைய பேர் வந்து எப்பவும் படுத்துட்டு சோம்பேறி, ஒரு வேலை பண்ண மாட்டாங்க. சரி ஒரு அடுத்த ஜென்மத்தை உனக்கு வந்து கரடியா போயிடும். கரடி பாக்குறவங்க எப்போ அப்படி. அதனாலதான் இப்போ டெடி பேர்னு எல்லாம் குழந்தைகளுக்கு எல்லாம் ஏன் வாங்கி கொடுக்குறான்னு, சாஃப்டா இருக்கும். அது அனைத்து இந்த குழந்தைகள் வந்து அம்மா அப்பாவோட அணைப்புல தூங்காது. இப்பெல்லாம் எல்லாரும் வந்து தனி பெட்ரூம் தனிதான் எல்லாம் தனித்தனியா எடுத்துப்போம். அந்த குழந்தைகளுக்கு அப்படியே சொல்லி கொடுத்து அது பெருசானாலும் தனித்தனியா போயிடும். வளர்த்துறதுல இருக்கு எல்லாமே. அப்படி நல்லா வளர்த்துனாலும் போறாங்க. அதெல்லாம் இப்ப நம்ம ஒன்றும் கமெண்ட் பாஸ் பண்றதுக்கு இல்ல, சொல்றேன். அப்ப இது என்னது, கரடியா பண்ணுவோம். ஏன்னா கரடி எப்பவும் இப்படி சோம்பேறியா படுத்துட்டே இருக்கும். ஒரு ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துட்டு உனக்கு பிரயோஜனம் இல்லை, நீ வந்து தூங்கி ஒரு மாதிரி சோம்பேறியா இருக்க, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, சரி நீ வந்து கரடியா போயிடுப்பா, உனக்கு அதுக்கு தான் லாயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவேன். அப்புறம் என்னது, பறக்கிறது ஊறுறது எல்லாமே சாப்பிடணும். எனக்கு எல்லாமே டேஸ்ட் பார்க்கணும். அது எந்த ஊர்ல நமக்கு தெரியும், இப்ப சொல்ல வேண்டாம். எல்லாமே சாப்பிடுவாங்க அவங்க. இதுதான் சாப்பிடணும் இதுதான் சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது. எல்லாம் அவங்களுக்கு வந்து டேஸ்ட் பார்க்கணும். அப்ப என்னது, அடுத்த ஜென்மத்துல பன்னியா போயிடும்.
பண்ணினா நம்ம வேற ஒண்ணும் எக்ஸ்பிளைனே பண்ண வேண்டாம். அது எங்க இருக்கு, எந்த நேரமும் சதா சர்வ நேரமும் அந்த சாக்கடையில தான் இருக்கும். அது என்னதான் சாப்பிடுறதோ தெரியாது. அடுத்த ஜென்மத்துல அந்த மாதிரி நம்ம பெறுவோம். ஸோ இட் இஸ் வெரி டிஃபிகல்ட். நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். செயலின் சிக்கல்களை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். எனவே தடை செய்யப்பட்ட செயல் என்ன, எந்த செயலற்ற தன்மை என்பதை ஒருவர் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். இது வந்து நல்லா புரிஞ்சுட்டு நம்ம வந்து இந்த ஜென்மத்துல, ஏன்னா அடுத்த ஜென்மம் இஸ் பேஸ்ட் ஆன் இந்த ஜென்மா. இதுக்கு முன்னாடி இதுவும் இருக்கும். அதெல்லாம் கர்மா மூட்டை மூட்டையே வச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் இன்னைக்கு நம்ம ஒரு லைஃப் லீட் பண்றோம்னா இட் இஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் ஒரு மூட்டை திறந்திருப்பா. இப்ப நல்ல லைஃப்ல லீட் பண்றோம்னா ஒரு மூட்டை திறந்தால நல்ல புண்ணியம் பண்ணி அந்த ஒரு இது இருக்கும். அந்த ஜென்மத்துல நிறைய புண்ணியம் அதை வந்து அனுபவிச்சிடும். அந்த புண்ணியம் எல்லாம் பண்ணதுனால இப்ப நல்ல சுகமா இருக்கும் அப்படின்னு. இல்ல ஒரு வியாதி, ரொம்ப கஷ்டத்துல இருக்கும், பண கஷ்டம், வியாதி, அது இது ரொம்ப ஏதாவது இருக்கும், உடல் உபாதையில இருந்தனாக்கா ஏதோ ஒரு மூட்டையில அது வந்து பிராரப்த இதெல்லாம் நிறைய பெரிய ஒரு இது உண்டு. அதை பத்தி படிக்கலாம் டீட்டெயிலா. பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, இது என்னது, வேற என்ன கர்மா, நடுநடுல போயிடும். அந்த மாதிரி கர்மாலேயே டிஃப்ரெண்ட் உண்டு. ஒரு ஜென்மத்தை நம்ம கர்மா பண்றதுல அனுபவிச்சுதான் ஆகணும். இட் ஹேஸ் இட்ஸ் ரியாக்ஷன். ஆனா எல்லாம் இந்த ஜென்மத்துல பண்ணுவோமா அது தெரியாது. அடுத்த ஜென்மம் எடுக்கலாம், இல்ல 10,000 ஜென்மத்துக்கு அப்புறம் அதோட வந்து இது மெச்சூர் ஆகும். எப்படி மெச்சூர் ஆகிற போல அது வந்து எப்போ அது பிராரப்தமாயி நமக்கு வந்து அனுபவிக்கிறது தெரியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் இந்த ஜென்மம் இப்ப நமக்கு புரிஞ்சுட்டோம் இல்லையா, என்ன பண்ணணும்னு சொல்லி இனிமேலாவது ஸ்டார்ட் பண்ணலாம். ஒண்ணும் வந்து தப்பு இதெல்லாம் பண்ணாம எப்படி ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. ரமேஷ் கிருஷ்ணன். ஓகே சரி. நடுநடுல நம்ம இப்ப துர்கா மாதாஜி வந்துட்டாங்களே, இனிமே நான் சாட் பார்க்க வேண்டாம். ஓகே, ஹரே கிருஷ்ண. எஸ். தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேயஹ பரம் அவாப்ஸ்யதஹ. தேவதைகள் யாகங்களால் மகிழ்ச்சி அடைந்து உங்களையும் மகிழ்விப்பார்கள். அப்ப என்னது, யாகம் யாகம் பண்றோம் தேவர்களை குறித்து. ஓகே, இது இப்ப நம்ம வந்து கிருஷ்ணரே இல்ல, ஏதோ தேவர் பாக்கிய கிருஷ்ணர் ஒரு கடவுள், கிருஷ்ணர் தான் கடவுள். அவருக்கு அது அல்லாதவர் எல்லாமும் வழிபடலாம், இல்லைன்னு கிடையாது. அவங்களும் வந்து ஹாப்பியாவா ஒரு என்ன யாரெல்லாம் இருப்போம், தேவி, முருகன், சிவன், பிள்ளையார், ஆஞ்சநேயர், யாரை வேணா நம்ம வழிபடலாம். நம்ம என்ன வேண்டி அவங்க கிட்ட கேட்கிறோமோ அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா கொடுக்கவும் செய்வாங்க. பட் ஒண்ணு புரிஞ்சுக்கலாம், தேர் ஆல் ஹெட். இது என்னது, டிபார்ட்மெண்ட் ஹெட் தான் மெயின். வந்து நம்ம குழந்தைகள் சொல்ற பிரின்சிபல் ஒரு மெயின். ஒரு உங்களுக்கு கம்பெனினே சொல்லலாம், பெரியவங்க தானே இந்த கிளாஸ். ஒரு ஓனர் ஆஃப் த கம்பெனி எப்படி ஒரு ஆள் இருப்பாங்க, இப்ப போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படிலாம் சொல்லலாம். இருந்தாலும் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் வந்து சேர்மேன் அப்படின்னு இருப்பாங்க. அவரோட அண்டர் தான் எல்லாருக்கும் இது பண்ணுவாங்க. அந்த மெயின் பதவியில யாரு, கிருஷ்ணர் தான் இருக்காரு. அதுக்கப்புறம் பிரிச்சு ஒரு டிபார்ட்மெண்ட் எல்லாமே கிருஷ்ணர் பண்ண முடியுமா? இந்த செல்வத்தை கொடுக்கறதுக்கு லட்சுமி தேவி நீ பாத்துக்க, நாலேஜ் கொடுக்கறதுக்கு இந்த சரஸ்வதி தேவி நீ இது பாரு, வலிமை பலத்தை கொடுக்கறதுக்கு இந்த ஆஞ்சநேய, வாட் எவர், எனக்கு தெரியாது அவ்வளவு டீடைல். அந்த மாதிரி ஒருத்தருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் பண்ணும். அப்ப நம்ம வந்து அவங்களை வழிபடுறோம், தப்பே கிடையாது. அவங்க பண்ணும்போது என்ன, தேவதைகள் யாகங்களால் மகிழ்ச்சி அடைந்து உங்களையும் மகிழ்விப்பார்கள். எப்படி, அது நம்ம என்ன வேண்டுமோ அதெல்லாம் கொடுப்பார்கள். இதனால் மனிதர்களுக்கும் தேவதைகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பால் அனைவரும் செழிப்பாக ஆட்சி செய்ய முடியும். எல்லாம் ஹாப்பியா இருப்பாங்க. நம்ம வேண்டோம் நமக்கு கிடைக்கும், அது மாதிரி நடந்துருக்கும். ஆனால் அது ஒரு இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கிற போல ஒரு செமிகாலம் போட்டுக்கலாம். ஆனால் இது நிரந்தரமா அது கேட்டுக்கலாம். நிரந்தரமா இப்ப வந்து குழந்தை படிக்கும்போது ஏதோ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பாஸ் ஆயிட்டேன், திரும்பி அடுத்த வருஷம் எக்ஸாமுக்கு திரும்பியா பண்ணணும். அப்புறம் என்னது, ஓகே எல்லாம் படிப்பெல்லாம் முடிஞ்சாச்சு, ஜாபுக்கு வேண்டி திரும்பி எங்கேயோ போவாங்க. அதை பண்ணி இதை பண்ணி இந்த பூஜை பண்ணு, அங்க வந்து சதுர்த்தேங்காவோட ஜாப். ஓகே, ஜாப் கிடைச்சோடனே எல்லாம் ஹாப்பி, இனிமே சந்தோஷமா இல்லையே, பதவி உயர்வு வேணுமே, அதுக்கு வேண்டி திரும்பி பண்ணுவாங்க. இப்படி நமக்கு வந்து அன்லிமிட்டட் வான்ஸ் இருந்துட்டே இருக்கும், பண்ணிட்டே இருக்கும். இந்த மாதிரி பகவானை தேடி போனோம், அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க, திரும்பி தேடி போகணும். இந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி அவங்க 2 பேரும் இதுல வந்து they will get everything. டி கௌரி மாதாஜி, என்ன படிக்கணுமா உங்களுக்கு? எதுக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்க? ஒரு நிமிஷம், நான் அதை முடிச்சு விடுறேன், அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம். இதுல என்ன கொடுத்துருக்கு, பௌதிக வாழ்க்கையில எப்படி, பௌதிக வாழ்க்கை கர்ம காண்டம். இன்னைக்கு நான் சொன்னேன்ல, கர்ம காண்டம்னா என்னது, கர்ம யோகம்னா என்னது அப்படின்னு சொல்லி. செயல் எப்படி இருக்கும் பௌதிக வாழ்க்கையில, பாவம் புண்ணியம், என்ன செயல் நம்ம வாழ்க்கையில பண்ணாலும் அது வந்து இட் வில் அட்ராக்ட் பாவம் ஆர் புண்ணியம். எனி ஆக்ஷன் we do, எதர் பாவத்துல பாவம் கிடைக்கும் ஆர் புண்ணியம் கிடைக்கும். கர்ம காண்டம்ல என்னது அதே போலதான், பாவம் கிடைக்கும் புண்ணியம். ஏன்னா நம்ம வந்து சாரி, கர்ம காண்டம், கர்ம நல்லது, யாகம் தானே பண்ணுவாங்க, அதுல வந்து பாவம் எல்லாம் கிடைக்காது.
புண்ணிய காரியம் தான் பண்றான். பல நோக்கு செயல்கள் தான் புண்ணிய காரியம், வந்து பாவம் எல்லாம் பண்ண மாட்டான். அது கர்ம யோகம் பண்ணும்பொழுது அது பாவமும் இல்லை, புண்ணியமும் கிடைக்காது. தட் வில் பி கிளியர். அந்த இது கிடையாது, என்னது பிரதிபலனே கிடைக்காது. விருப்பம், பௌதிக வாழ்க்கையில என்னது சுயநலம், என்னுடைய வீடு, என்னுடைய மக்கள், என்னுடைய மனைவி, என்னுடைய வீட்டுக்காரர், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ், என்னுடைய அதுக்குதான் வேலை பண்ணுவாங்க. கர்ம காண்டால் என்ன ஆகுது? பல நோக்கு செயல்ல எனக்கு ஏதோ காரியம் முடியணும், அதுக்கு வேண்டி யாகம் பண்றேன், எனக்கு ஏதோ காரியம் முடியணும், அதனால நான் வந்து ஜப்பா பண்றேன், சம்திங் அந்த மாதிரி இருக்கும். கர்ம யோகம் எப்படி? பற்றென்று கடமையை செய்வது. காலையில என்னண்டாச்சா மங்களாரத்தி, நம்ம கோயில் எல்லாம் மங்களாரத்தி எல்லா இஸ்கான் கோயிலையும் நடக்கும். பட் நம்ம கோயில் என்னன்னாக்கா ஆன்லைனே காட்டுறாங்க, நிறைய கோயிலோட காட்டுறாங்க. நம்ம ஒரு அட்டாச்சு இது மேங்களூரோட அட்டாச் இருக்கணும், நம்ம கோயிலோட பார்க்கலாமே. நம்ம கோயிலோட காட்டுறாங்க அழகா 4 மணிக்கு எழுந்து பாக்குறது. சரி, அது ஓஹா நல்லா பகவான் தரிசனம் காண்றது, என்னது இந்த தரிசனம், விஸ்வரூப தரிசனம் சொல்றோம் இல்லையா? காலையில பகவான் இன்னைக்கு யாரோட முகத்துல முழிச்சோமோ இந்த மாதிரி எல்லாம் சொல்றோமே, அழகா பகவானோட முகத்துல முழிக்கலாமே. இன்னைக்குமே நல்ல ஒரு இது கிடைக்கும். ஜப்ப ஆரம்பிச்சோம், இன்னும் ஒரு மாலை பண்ணணும், உங்களால முடிஞ்சதுன்னா ஒரு மாலை பண்ணிடலாம். சோ காத்தால நல்ல ஸ்டார்ட் த டே வித் அ குட் இது. சோ இதெல்லாம் என்னது டியூட்டியா பகவானை நினைத்து இதெல்லாம் பண்ணும்போது பற்றின்றி கடமையை செய்வது. இது ஒரு கடமையா தான் எடுத்து பண்ணணுமே தவிர இதனால எனக்கு என்ன கிடைக்கும் அந்த கொஸ்டின் கேட்கக்கூடாது. அது அந்த மாதிரி போட்டோம்னா கர்ம காண்டம்ல வந்துடும். அப்புறம் செயலை பற்றிய அறிவு, நானே அனுபவிப்பாளன், நான் பண்றேன் இதெல்லாம், நான் செய்யறேன் அந்த மாதிரி நான் இதெல்லாம் எனக்கு வந்து பண்றதுக்கு ஒரு அனுபவிக்கிறது நான் தான் அனுபவிப்பேன் அப்படி. கர்ம காண்டிலே அதேதான், நானே அனுபவிப்பவளன். ஆனால் கர்மயோகம் மாதிரி பண்ணுவது என்னது? தன்னை உரிமையாளனாக கருதுவதில்லை. நான் பண்றதெல்லாம் பகவான் தான், அவரோட உலகம்தான், அவருடைய இடம்தான். நான் ஏதோ இருக்கேன், ஒரு ரெண்ட் கொடுக்காம என்ன ஸ்பேர் பண்ணிருக்க. நம்ம வீட்டுக்காரர், நம்ம ஒரு வாடகை வீட்டுல இருந்தா விடுவேன்னா ஒரு மாசம் சும்மா இருந்திருப்போம், பரவாயில்ல நீங்க ஒரு மாசம் கொடுக்கலான்னு வந்துருவோம். ஆனா பகவான் வந்து ஒண்ணும் கேட்கறது இல்லை பாவம். அப்ப அவருக்கு என்ன கொடுக்கணும்? ஹரே கிருஷ்ண நாம ஜபம் கண்டிப்பா நம்ம சொல்லி அவரை திருப்திப்படுத்தலாம். சோ அவருக்கு வந்து நம்ம கர்மயோகம் பண்ணும்போது என்னது? தன்னை உரிமையாளராக அவன் மீது கருதுவதில்லை. அப்புறம் பகவான் மீதான நம்பிக்கை எப்படி இருக்குன்னு, பௌதிக வாழ்க்கை எப்படி இருக்கு? பகவானை மறந்தவர். என்ன காலையில எழுந்துக்கணும், சாப்பிடணும், வேலைக்கு போகணும், குழந்தைகள் இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க, எங்க வெளியில போகணும், வரணும், சாப்பிடணும், தூங்கணும். அது ஒரு அனிமல் லைஃப் மாதிரி. அனிமலும் அதான் பண்றது. இட் இஸ் ஆல்சோ டூயிங் த சேம் திங். சாப்பிடும், தூங்கும், அதோட குடும்பத்தை பராமரிக்கும். இதேதான் நம்மளும் ஹியூமன் பீங்கா இருந்துட்டு அது பண்ணிட்டு இருக்கோம். விச் இஸ் சோ பேட். இது வந்து இந்த மாதிரி வாழ்க்கை. ஆனா கர்ம காண்டக்காரன் என்ன பண்ணுவான்? பகவானை உபயோகப்படுத்துறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி நான் வெள்ளிக்கிழமை விளக்கேத்தி ஏதோ சம்மந்தம் பண்ணேன்னா எனக்கு இது கிடைக்கும், செவ்வாய்க்கிழமை நான் கோயிலுக்கு போனா இது கிடைக்கும், அந்த ஒரு இதுக்காக நல்லது பண்றான். ஆனா பிரதிபலன் எதிர்பார்த்துன்னு பண்ணணும். கர்ம காண்டம் பகவானை உபயோகப்படுத்துறான். இஸ் யூசிங் காட் ஃபார் ஹிஸ் ஓன் செல்ஃபிஷ் இன்ட்ரெஸ்ட். கர்மயோகத்துல அதெல்லாம் கிடையாது. பகவானால் உபயோகப்படுத்தப்படுவார். இவன் பகவானை யூஸ் பண்ண மாட்டான். பகவானால் இவன் வந்து அந்த மாதிரி இதெல்லாம் பண்றான். அந்த மாதிரி புத்தி கொடுத்து பகவான் வந்து சேவிச்சுக்கலாம். அடையும் பலன்கள் என்னது? இந்த மாதிரி பௌதிக வாழ்க்கையிலேயே நம்ம இருந்தோம்னு வந்து எதோ நரகத்துக்கு போவோம், இல்ல சொர்க்கத்துக்கு. நல்ல காரியம்னா முன்ன சொர்க்கத்து. ஏன்னா ஹெல்பிங் மென்டாலிட்டி இருக்கலாம் சில பேருக்கு, ரொம்ப தொண்டு புரிவாருங்க, போய் சொர்க்கத்துக்கு போவா. நமக்கு அது வேண்டாமே, ஏன்னா திரும்பி பிறப்போம். இல்ல வந்து ரொம்ப பாவ செயல் பண்ணி நரகம் போவோம், திரும்பி வந்துடும், திரும்பி பிறப்பான். இதுதான் இந்த பௌதிக வாழ்க்கையில பகவான மறந்து இந்த மாதிரி பண்ணுவது சொர்க்கமும் கிடைக்கும், நரகமும் கிடைக்கும். கர்மகாண்டம் பண்றோம் எப்பவுமே நல்ல காரியம் தான் பண்ணுவோம், பகவானை நினைத்து யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ணுவோம். ஆனா பலன் நோக்கு செயல்பாடு பண்றதுனால பெரும்பாலும் சொர்க்கம் தான் கிடைக்கும், நரகத்துக்கு போறதுக்கு சான்ஸ் கிடையாது. ஆனா கர்மயோகம் பகவானை நினைத்து நம்ம எல்லா வேலையும் பண்ணும்போது என்ன ஆகும்? முக்தி இஸ் அஷ்யூர்ட். ஒரு ஸ்லோகத்துல சொல்றார் பகவான். சோ அதை நம்ம பார்ப்போம். எஸ். யஜ்ஞசிஷ்டாசின சந்தோ முச்சந்தே சர்வ கில்பிஷைஹி புஞ்சதே, சாப்பிடுறோம், புஞ்சதே தே த்வகம் பாபா ஏ பச்சந்தி ஆத்ம காரணாத். என்ன பண்றாங்க? யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லாவித பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். என்னெல்லாம் பண்ணோம்? ஃபர்ஸ்ட் பகவானுக்கும் ஆஃபர் பண்ணுவோம். அது வெரி கிளியரா கொடுத்துருக்கு. அது வந்து சாப்பாடு மாத்திரம் இல்லை. இப்ப நம்ம தீபாவளிக்கு என்ன பண்றோம்? தீபாவளிக்கு வந்து துணி எல்லாமே வைக்கிறோம். சுவாமிக்கு முன்னாடி துணியை வச்சு அதுக்கு அந்த மஞ்சள் எல்லாரும் ஒரு இது இருக்கும். எங்க வீட்டுல அந்த மாதிரி பண்ணுவோம். ஐ திங்க் இன் ஜென்ரல் எல்லாரும் அப்படிதான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். புது வந்து ட்ரெஸ் வாங்கினாலும் அட்லீஸ்ட் தீபாவளி அன்னைக்கு பண்றாங்க எல்லாரும். இல்ல இப்போ சில வீட்டுல எல்லாம் எனி புது ட்ரெஸ் வாங்கினா அந்த மாதிரி பண்றாங்க. இப்ப ட்ரெஸ் மாத்திரம் இல்ல, சாப்பாடா இருக்கட்டும், எனி திங் வி பை நியூ. பகவான் ஃபர்ஸ்ட் ஒரு கண்ணூர்ல பண்ணி அவருக்கு இருந்தாங்க, பகவான் எல்லாம் உங்க கிருபையால எனக்கு இதெல்லாம் வாங்க முடியுது, எல்லாம் உங்களுடைய அருள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி ஒரு ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்லி அப்புறம் போட்டுக்கலாம். ஒரு சம்பளம் வந்தாலே சம்பள கவர் கூட வச்சோம்லாம். இப்பெல்லாம் யாரு கேஷ் கிடைக்கிறது இல்லையா? அந்த காலத்துல எங்களுக்கு எல்லாம் கேஷ் தான் கிடைச்சிருந்தது. இப்ப அக்கௌண்ட் இருக்கு, அக்கௌண்ட்ல போடுறாங்க, இந்த மாதிரி இருக்கு. பட் எனி திங் வாட் எவர் யூ கெட் ஃபர்ஸ்ட் ஆஃபர் பகவானுக்கு முன்னாடி வச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணி, ஒண்ணும் இல்ல, ஒரு அக்கௌண்ட்ல போட்டாலும் நமக்கு ஒரு இன்டிமேஷன் வரும் இல்லையா? அதுக்கு ஒரு
ஒண்ணும் வைக்கிறதுக்கு ஒண்ணு இல்லைன்னா ஒரு கடவுளுக்கு நீ சம்பளம் வந்து வா, தேங்க்யூ பகவானே அப்படின்னு ஒரு அப்படியெல்லாம் பேச முடிஞ்சா பேசலாம், இல்லைன்னா ஹரே கிருஷ்ணா என்ன பகவான் நினைக்கணும் அப்படிதான். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், நமக்கு வந்து இது பலன் நோக்கு இதெல்லாம் வராது. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லாவித பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவை தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். இது வந்து தெரியாம நான் யாருக்கும் ஒண்ணும் தீங்கழிக்கவே இல்லையே, ஒரு எறும்புனா கூட நான் தொட மாட்டேன், ஃபிட் எல்லாம் அடிக்க மாட்டேன், அந்த என்னது ஹிட்டு இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், அந்த யாருக்கும் ஒண்ணும் தோணும். பட் சாப்பிடுறோமே, பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிடுறோமே, அது நமக்கு தெரியாம இவ்வளவு நாளா நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இஸ்கான் ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி எனக்கும் தெரியாது, காலையில ஏதோ பண்ணுவேன், அது எல்லாம் குடும்பத்துல வழக்கம் சொல்லிட்டு பண்ணியிருந்தேன், என்னன்னு அர்த்தம் தெரியாது. குடும்பத்துல வழக்கேற்ற சொன்னா நெய்வேதியம் சொன்னா அப்படி இப்படிதான் பண்ண தெரியுமே தவிர ஏன் பண்றோம் எதுக்கு பண்றோம்னு சொல்லிட்டு இங்க வந்தப்பறம் இஸ்கான்ல வந்து இதெல்லாம் படிச்சப்பறம் தான் தெரியாது. ஸோ தட் இஸ் வாட் ஐ எம் ஆல்சோ டெல்லிங் யூ. அப்ப நம்ம எனி திங் வாட் எவர் யூ ஈட், ஆனா வெளியில இருந்து வாங்கின பிஸ்கெட் கேக் அதெல்லாம் ஆஃபர் பண்ண வேண்டாம். நம்ம வீட்டுல வந்து நல்ல சுத்த ஆச்சாரமா என்ன பண்றோமோ அது ஃபர்ஸ்ட் பகவானுக்கு வச்சு, அவருக்குன்னு ஒரு தனி பிளேட்டு தனி கிளாஸ் எல்லாம் வச்சு அவர் பண்ணிட்டு ஒரு ஹரே கிருஷ்ணா நாம சொல்லி நம்ம வந்து நம்ம ஃபுட்லயே மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிடும்போது பாவம் வராது. அது அது இல்லாம எனக்கு வேணும், இன்னைக்கு எனக்கு இது சாப்பிடறதுக்கு பிரியமா இருக்கு, பண்ணினே சாப்பிட்டேன், இது பண்ணினே ராத்திரி பண்ணினே சாப்பிட்டேன், இந்த மாதிரி பண்ணும்போது என்னது, அவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். இதுல வந்து யாரு சொல்லியிருக்கா, யாரும் இதுல கன்காக்டட் ஸ்டோரியே கிடையாது. இது கிருஷ்ணர் வந்து பகவத்கீதால ஸ்லோகமா சொல்லியிருக்காரு. குஞ்சத்தை துவகம் பாப்ப, குஞ்சத்தைனா சாப்பிடுறாங்க, என்னது அவங்களுடைய பாவத்தையும் உண்கிறான் அப்படின்னு சொல்ற அவர் எழுதியிருக்காரு. எஸ், அப்ப இது வந்து இது இன்னும் நல்ல ஸ்லோகம். अन्नात् भवन्ति भूतानि पर्जन्यात् अन्न संभवः यज्ञात् भवति पर्जन्यो यज्ञः कर्म समुद्भवः. अन्नात् अन्னம், अन्னம் சொன்னா தெரியல, நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் தமிழ் சிமிலரா தான் இருக்கும், கொஞ்சம் கவனமா அது கரெக்டா ஸ்பிளிட் பண்ணி படிச்சோம்னா புரியும் நமக்கு. அன்னாத் பவந்தி பூதான் என்னது, பூதம் பூதம்னா பூதம் பேய் பிசாசெல்லாம் கிடையாது, ஹியூமன் லிவிங் பீயிங்ஸ் வந்து பூத்தானி சொல்லுவாங்க. சோ அனைத்து உயிரினங்களும் மழையிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் உணவு தானியங்களை சார்ந்து வாழ்கிறது. என்ன சாப்பாடு வேணும் எல்லாம், ஒரு எறும்பா இருக்கட்டும், ஒரு எந்த சக்கரை செஞ்சிருந்தா அங்க போயிடும், ஒரு அரிசி எதுல இருந்தாலும் ஒரு சின்ன புழு பூச்சி கூட அந்த சாப்பாட்டுக்கு தான் போகும். ஒரு யானையா இருக்கட்டும், ஒரு ஹியூமன் பீங்கா இருக்கட்டும், புழு பூச்சியா இருக்கட்டும், எல்லாம் ஒரு சாப்பாடு இது சாப்பாடு அது வேணும், உயிர் வாழறதுக்கு அது வேணும். சோ அவங்க சாப்பாடை டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. அந்த அது வந்து பர்ஜன்யானா மழை, மழை இருந்தாதான் அன்னம் சம்பவிக்கும், சம்பவிக்கும் நம்ம சொல்றோமே அதான். மழை இருந்தாதான் அன்னமே நமக்கு கிடைக்கும். அன்னம்னா என்னது, இந்த கிரெயின்ஸ் எல்லாம் விளையாடுறது இல்லையா, அப்ப மழை வேணும். அப்புறம் என்னது, இது மழை வரதுக்கு என்ன காரணம், யஜ்ஞங்கள் பண்றோம். யஜ்ஞா பவதி பர்ஜன்யம், யஜ்ஞம் பண்ணினாதான் மழையே வரும். பர்ஜன்யானா மழை, யஜ்ஞம் பண்ணினா மழை வரும். அந்த யஜ்ஞம் பண்றது எப்படி, இந்த வேதம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்களே எல்லாம், யஜுர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம், என்னது சாமவேதம், யஜுர்வேதம், ரிக்வேதம், இது எல்லாம் அந்த மாதிரி இதுல எல்லாம் கொடுத்திருக்கிறத ஸ்லோகம் எல்லாம் இவங்க வந்து சொல்லி இது யாகம் பண்றாங்க. சோ இதெல்லாம் ஒரு சைக்கிள் மாதிரி, எப்படி பகவான் தான் இதெல்லாம் கொடுத்திருக்கார், இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் கொடுத்திருக்கார், இதையே வந்து நம்ம சொல்லி ஒரு யாகம் யஜ்ஞம் பண்றோம். அதுல இந்த மேகங்கள் உற்பத்தி ஆகுது, அந்த மேகங்கள்ல இருந்து மழைகள் வருது, இது மழை பெய்யறது, அந்த மழையில இருந்து தானியங்கள்லாம் விளையாடுது, அந்த தானியத்தை வந்து நம்ம வந்து சாப்பாடா ரெடி பண்ணி நம்ம வீட்டுல அழகா பண்ணி பகவானுக்கு தேங்க்ஸ், பகவானே இன்னைக்கு என்னோட பிளேட்ல இதெல்லாம் வந்திருக்குனாங்க, நீங்க கொடுத்த அந்த யாரோ யஜ்ஞம் பண்றாங்க, எல்லாம் கோயில் எவ்வளவு கோயில் கட்டிருக்கு, எவ்வளவு பேர் பண்றாங்க இல்லையா, அவங்க பண்ற யாகத்தினால மழை வந்து அந்த மழையினால இவ்வளவு உற்பத்தியாகி இன்னைக்கு என் பிளேட்ல வந்திருக்குன்னா தேங்க்ஸ் யூ பகவானே அப்படின்னு சொன்னோம். ஏன்னா வறட்சி வரும், இப்ப திரும்பி எல்லாம் வந்தாச்சு. இன்னைக்கு நேற்றுக்கு என்ன பார்த்தேன், டொமேட்டோ எல்லாம் எல்லாம் ரொம்ப ஸ்கை ராக்கெட்டிங் பிரைஸ் அப்படின்னா, ஏன் இந்த மாதிரி வருதுன்னா இங்க யாகம் நடக்கிறது இல்ல நிறைய இடத்துல, அப்ப மழை இல்ல, அகால நேரத்துல மழை, இப்ப பெஞ்சா ஒரேடியா மழை பெய்யும், நல்ல வளைச்சல் எல்லாமே தண்ணியில மூழ்கி போயிடுங்க, நம்ம எப்பவுமே எல்லா வருஷம் பாக்குறதுதான். சோ இதெல்லாம் கரெக்டா பண்ணிட்டு இருந்தோம்னா என்னது, ஒழுங்கா அந்த சைக்கிள் போயிட்டு இருக்கோம். அப்ப நம்ம பிளேட்ல ஏதாவது நம்ம வந்து உணவு தயாரிச்சோம்னா பகவான் என்ன, பகவான் சாப்பிட போறாரா, நம்ம வீட்டுல என்ன ஒரு பொசிஷன் வரப்போறாரா, கிடையவே கிடையாது. அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு கோயில், அப்படி கோயில் இருக்கு, அவள் அள்ளி அள்ளி கொடுக்குறா. நினைச்சா அவ வந்து அது நாட்டுல எல்லாம் சப்பன் போக அப்படிங்குவாங்க, 56 வகையா அவ வந்து, நம்ம ஒரு சாப்பாடு கொடுத்து அதுல ஒரு பருப்பு போடுறதுக்கு நம்ம இவ்வளவு திங்க் பண்றோம், அவங்க சப்பன் 56 டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் ஒரு வாட்டி அவங்க வந்து பண்ணுவாங்க. அப்ப கிருஷ்ணர் அதெல்லாம் விட்டு நம்ம வீட்டுக்கு வரப்போறாரா, அப்படி இல்லை, அவர் நம்ம கொடுக்கறத வந்து அழகதான் பாக்குறாரு, நம்ம பக்தியை தான் பாக்குறாரு. சோ அது டெஃபினட்டா அவர் ஏத்துப்பாரு, ஏத்துக்காதிக்கெல்லாம் கிடையாது. ஆனா நம்ம வந்து ஆஃபர் எப்படி பண்ணணும், டிவோஷனல் பண்ணணும்.
சோ இதெல்லாமே எப்படி அனைத்து உயிரினங்களும் மழையிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் உணவு தானியங்களில் உணவு தானியங்களை சார்ந்து வாழ்கின்றன. யஜ்ஞம் அது தியாகம் செயல்திறனால் மழை உருவாகிறது. மேலும் யஜ்ஞம் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளால் பிறக்கிறது. இதுதான் திரும்பி இது கொடுத்திருக்கு. பகவான் தான் இந்த வேதங்கள் எல்லாம் கொடுத்திருக்காரு. வேதங்கள்ல கொடுத்திருக்கிறது எல்லாமே பகவான் சொன்ன சொற்கள் தான். அதை வச்சுதான் வந்து யாகம் யஜ்யம் எல்லாம் பண்றாங்க. அவங்க கடமை யாகம் யஜ்யம் பண்றாங்க, அது பண்ணுவாங்க. பாக்கி உள்ள அந்த உழவு தொழில் பண்றாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த யாகம் யஜ்யம் பண்ணி மழை இது வரும், மழை வரும். என்னது மேகங்கள்லாம் கூடி மழை வரும். அந்த மழையில என்னது தானியங்கள்லாம் உற்பத்தி ஆகும். இந்த தானியம்லாம் நம்ம வாங்கி வீட்டுல எல்லாம் சமைச்சு பகவானுக்கு திரும்பி ஒரு தேங்க்ஸ் கிவிங் ப்ரேயர் தான். பிரேயர்ஸ் எப்படி இருக்கணும், அது வேணாம் இது வேணாம் கேட்கவே கூடாது. ஏன்னா பகவானுக்கு தெரியும் நம்ம ஒரு பிறவி கொடுத்திருக்கிறவர். பிறவி எடுத்தது நம்ம கர்மா காரணம் தான். அதுக்கப்புறம் என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாதுன்னு பகவான் தெரியும். ஒன்லி வாட் வி ஹேவ் டு டு இஸ் ஒன்லி தேங்க்ஸ். ஒண்ணும் இல்ல, நம்ம பிரீத் பண்ணிட்டே இருக்கேன், தூங்கினாலும் பிரீத் பண்ணிட்டு இருக்கேன். ஹார்ட் மாத்திரம் அதை ஏன் டயர்டா இருக்குல்ல, நான் உடம்பால நம்ம வந்து உடலால டயர்ட் ஆகும். ஹார்ட் உள்ள கிட்னி எல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணிட்டே இருக்கும், மெஷின் மாதிரி ஓடிண்டே இருக்கு. அது வந்து நிக்காம ஓடுறது, அதுக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்ல வேண்டாமா? காலையில என்னன்றா டாய்லெட் வந்துடும், ஏன் உள்ள அந்த மெஷின் ஒர்க் பண்ணிட்டே இருந்திருக்கு, அது நிக்க மாட்டேங்கிறதே. எத்தனையோ பேருக்கு அதுக்கு கூட இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. தூக்கம் வரலையா ஒரு மாத்திரை, டைஜஷன் ஆகலையாருக்கு ஒரு மாத்திரை, அந்த மாதிரி இருக்காங்க. அதெல்லாம் இல்லாம நமக்கு நல்ல பகவான் நல்ல ஹெல்த் கொடுத்துருக்காரு. அப்புறம் என்ன வேணும்? ஹெல்த் கொடுத்தா வெல்த் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ வி ஹேவ் டு ஆல்வேஸ் ஹேவ் தட் மென்டாலிட்டி ஆஃப் தேங்க்ஸ் சொல்லணும். பகவானுக்கு எப்பவும் தேங்க்ஸ் சொல்லணும். அந்த ஒரு எண்ணம் இருந்ததுனாக்கா என்னது, ஸோ இது இந்த சைக்கிள் கரெக்டா வந்து போயிடும். தியாகத்தின் சுழற்சி. இது வந்து லாஸ்ட் டாபிக். यद्यत् आचरति श्रेष्ठ तत्तत् एवेतरो जनः स यत् प्रमाणं कुरुते लोकस्तत् अनुवर्तते. यद्यत् ஆச்சரதி அப்படின்னா ஒரு பெரிய மனிதன் எந்த செயலையெல்லாம் செய்யறானோ அதெல்லாம் பாக்கியவா ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு. ஒரு பெரிய மனிதன் எந்த செயலை செய்தாலும் சாதாரண மனிதர்கள் பின்பற்றுவார்கள். முன்மாதிரியான செயல்களால் அவர் எந்த தரத்தை நிர்ணயித்தாலும் உலகமெல்லாம் தொடர்கிறது. அதுவும் வீட்டுல ஒரு அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, இல்ல நாட்டுல ஒரு தலைவரா இருந்தாலும் சரி, நல்ல தலைவர் இருந்ததுன்னா என்னது, அவரை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வருவாங்க. அப்ப அந்த நாடே நல்ல சுபிக்ஷமா இருக்கும். ஒரு இது அனிமல் இதுல கூட பார்க்கலாம். இந்த டக்லிங்ஸ், இந்த இது வாத்து டக்கு எங்க அந்த அம்மா டக்கு எங்க போறதோ அந்த அது பின்னாடி அது இப்படி வளைஞ்சு போனா அந்த சின்ன குஞ்செல்லாமும் அப்படி வளைஞ்சு போகும். அதேதான் நம்ம அது வந்து we can also think. நம்ம ஒரு பதவியில ஒண்ணும் இல்ல, சின்ன பசங்களுக்கு கூட சொல்லுவேன், அவங்களுக்கு கீழே தம்பி தங்க எல்லாம் இருந்தாலும் நீங்க நல்லா ஜப்பா பண்ணுங்க, அப்பதான் உங்க தம்பி சொல்லுவான் தங்க சொல்லுவான்னு அது எல்லாம் அழகா சொல்லும். அவளை புரியற போல சொன்னா அது வேண்டாம் சொல்லுவோம். அப்ப அதே போல நம்ம எப்படி இருக்கணும், எடுத்துக்காட்டா இருக்கணும். நம்ம எப்பவுமே நம்ம வந்து லேடு பேக்கா அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஒரு பண்றோமா, என்ன பார்த்து ஒருத்தவங்க வந்து நல்லா முன்னுக்கு வரணும். நான் நல்லது பண்ணேன், நம்ம வந்து அவங்க கிட்ட சொல்ல வேண்டாம், அவங்க என்ன பார்த்து he should follow me. ஒருத்தர் ஒரு தலைவர் இருக்கார், அவர் சொல்ற ஏ டோன்ட் ஸ்மோக், ஓகே இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த், எல்லாம் சொல்றதெல்லாம் ஈஸி. ஆனா அவருக்கே தம் அடிக்கிற பழக்கம் இருக்கு. எல்லாம் மக்கள் என்ன பின் தொடர்வர்கள் சிரிக்கதான் செய்வா. நீங்கள் செய்வதை நாங்கள் செய்வோம், நீங்கள் சொல்வதே அல்ல. இப்ப நான் சொல்றேன், நீங்க எல்லாம் காலையில எழுந்துக்கணும், ஓகே மங்களாரத்தி இருக்கு, 4 மணிக்கு எழுந்திருங்க, 4:30 மணிக்கு மங்களாரத்தி எல்லாம் பாருங்க. ஒரு நாளைக்கு எழுந்திருப்பீங்க, அடுத்த நாளைக்கு பாப்பீங்க எங்க மாதாஜி காணும், மாதாஜி தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்மள போயிட்டு ஏந்திரி ஜப்பா பண்ணி சொல்றாங்க. மாதாஜி ஜப்பாவே பண்றது கிடையாது. மாதாஜி 7 மணிக்கு தான் எழுந்துக்கிறாங்க. நீங்க பண்ணுவீங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்பீங்க, என்ன மாதாஜி நீங்களே எழுந்துக்கிறதுல கேட்பீங்க டெஃபினட்டா. அப்ப எதுக்கு என்ன பண்ணணும், நான் எடுத்துக்காட்ட நான் ஒண்ணு சொல்றேன்னா when I preach I have to practice. இல்லடா ப்ரீச் பண்ணக்கூடாது. அப்ப எடுத்துக்காட்டா இருக்கும். எப்பவுமே நம்ம ஒரு எடுத்துக்காட்டாங்க, நம்மளை பின்தொடர்றவங்க தொடர்வாங்க. சோ இதுல வந்து இதான் இந்த பிக்சர் போடுறது. அவங்க கிளியராவே சொல்றாங்க. தலைவர் என்ன சொல்றாரு, புகை பிடிக்க கூடாது அப்படின்னாக்கா, நீங்கள் செய்வதை நாங்கள் செய்வோம், நீங்கள் சொல்வதை நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. அப்ப நமக்கு இது எடுத்துக்காட்டாக யாரெல்லாம் இருக்காங்க, இயற்கை தலைவர்கள்ல யாரு, பெட்ரோல். நமக்கு ஒரு பெட்ரோல் இருக்கார், யாரா பெரியவா இருப்பா. இப்ப நம்ம வந்து வயசாயிடுச்சு, நமக்கு பெட்ரோல் எல்லாம் இல்லைனாலும் யாரோ இருப்பா. நம்ம வந்து ஒரு வயசானவங்க யாரோ சம்திங், வயசான கூட இல்ல, யங்ஸ்டர்ஸ் நம்ம படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. அது எடுத்துக்காட்டா யாராவது இருக்கான்னு அவங்க ஃபாலோ பண்ணலாம். ஆசிரியர்கள், ஸ்கூல்ல வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு ஆசிரியர்கள், அதே போல சமூக தலைவர்கள், மகாத்மா காந்தியா இருக்கட்டும், அப்துல் கலாம், இவரோட சுயசரிதையெல்லாம் படிச்சா நமக்கே ஆச்சரியமா இருக்கும். அந்த மாதிரி இந்த சின்ன பசங்களா இருந்து அவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு இப்ப இந்த என்ன நிலைமையில வந்து எவ்வளவு சாதிச்சிருக்காங்க இல்லையா அப்படிங்கிறது நமக்கு ஆச்சரியமா இருக்கும். சோ புத்திசாலிகள் தங்களுடைய சுயநல விருப்பமின்றி தங்கள் எல்லா வேலைகளையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். அறிவில்லாதவர்கள் தங்கள் தனிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்ற மட்டுமே வேலை செய்கிறார்கள். இது வந்து கிளியரா நம்ம புரிஞ்சுக்கணும். So we should always follow these people. யார் வந்து நாட்டுக்கு உழைத்தார்கள், குடும்பத்துல வந்து யாரு பெரியவங்க தான் உழைக்கிறாங்க, அந்த மாதிரி ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ் உழைக்கிறாங்க, சொல்லி கொடுத்து மண்டையை உடைச்சது.
அப்ப அவங்களை எல்லாம் நம்ம வந்து எடுத்துக்காட்டா வச்சு நம்ம ஃபாலோ பண்ணலாம். பிரகிருதேஹே கிரியமாணானி குணை கர்மாணி சர்வசஹ அகங்கார விமூடாத்மா பக்தாஹம் இதி மன்யதே. உண்மையில் ஜட இயற்கை 3 முறைகளால் மேற்கொள்ளப்படும் செயல்கள் அப்படின்னா, இப்ப அது ஒரு என்னன்னாக்கா நம்ம சோல், ஆஸ் லாங் as we are as a soul, நமக்கு இந்த கர்மாலாம் இது வந்து பந்தப்பட்டுக்க மாட்டோம். அந்த இது 3 குணங்கள் இருக்கு இயற்கையில. 3 குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். நம்ம இந்த உடலை எடுத்துட்டு இந்த பூமியில பிறந்தோம்னாக்கா இட் இஸ் லைக் மேக்னெட். இந்த இது மேக்னெட்னா தெரியும் இல்லையா, அப்படி அயன் பார்ட்டிகல்ஸ் அப்படி இது பண்ணிட்டு பேர் சொல்லுவாங்க மேக்னெட் பரம்பட்டு. ஒரு நிமிஷம் வந்து உங்களை இது பண்ணலையே, துர்கா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இல்லையா துர்கா மாதாஜி ஹரே கிருஷ்ணா? ஓ துர்கா மாதாஜி இல்ல. ஓகே, உங்களுக்கு இதை கோஹோஸ்ட் பண்ண மறந்து போயிட்டேன். ஓகே யா, இப்ப இந்த 3 குணங்கள் நம்ம வந்து ஒரு உடலை எடுத்து இந்த உலகத்துல பெறுதோம்னா இந்த முக்குணங்களை நம்மள தாக்கிண்டே இருக்கும். இப்ப நீங்க எல்லாம் இந்த கிளாஸ் வந்திருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்னா, இந்த சத்துவகுணம் பாருங்க. சத்துவகுணம் அதுதான் நம்மளை இழுத்திருக்கு. இங்க நல்லது படி, பகவானை நினைத்து பண்ணு, எதெல்லாம் நல்லது பண்றோமோ சத்துவகுணம் வந்து நம்மள இருக்கும்போது அந்த ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருக்கும்போது நம்ம அதெல்லாம் பண்ணணும். இது வந்து ரஜோகுணம், ரொம்ப ஆர்வமா அதுவும் பண்ணும் இதுவும் பண்ணும், ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, ஒரு நேரம் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து இந்த இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். தமோ குணக்காரின் டைரக்ட் ஆப்போசிட் ஆஃப் ரஜோகுணம். ஒன்னும் பண்ண மாட்டாங்க, ரொம்ப சோம்பேறியா இருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரு லேட் பேக் ஆட்டிடியூட் அப்படி இருக்கும். சோ நம்ம என்ன நினைக்கிறோம், நான் தான் பண்றேன் ஆக்சுவலி இல்ல. அந்த முக்குணங்கள் தான் நம்மள இருக்கிறது. ஆனா நமக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து நினைச்சா நோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை ஸ்ட்ராங் பண்ணி பண்ணலாம். ஆனா நம்ம ஓகே அது இருக்கிறது, தூங்க சொல்றது அப்ப தூங்கிடும். இது ரொம்ப ஆக்டிவா இருக்க சொன்னா அது எல்லாத்தையும் எஸ் சொன்னா இந்த முக்குணங்களை நம்மளை வந்து தாக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஆனா உண்மையில் ஜட இயற்கையின் 3 குண முறைகளால் மேற்கொள்ளப்படும் செயல்களை தவறான அகங்காரத்தின் தாக்கத்தால் குழப்பமடைந்த நம்ம இந்த ஆத்மா என்ன நினைக்கிறது, தானே செய்பவன் என்று நினைக்கிறது. எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பு, நான் தான் வந்து இதெல்லாம் அட்டன் பண்றேன் அப்படின்னு. இல்ல, நம்ம சத்துவகுணம் நம்மள அட்டன் பண்ண வைக்கிறது. வேற ஏதாவது நம்ம சோம்பேறிப்படுத்தணும்னா என்னது, தமோகுணம் தான் நம்மளை தூங்க வைக்கிறது. இந்த வரையும் ஒரு புரிதல் வரணும் நமக்கு. அதாவது நம்மளையே வந்து எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு நினைக்க கூடாது. பட் ஆத்மா அது மாதிரி நினைக்கிறது. எஸ். अर्जुन उवाच अथ केन प्रयुक्तो अयं पापं चरति पुरुषः अनिच्छन् अपि वा श्रेय बलात् इव नियोजितः. அர்ஜுனன் சொன்னார், ஓ விருஷ்டியின் வழித்தோன்றலே, கிருஷ்ணன் தான் சொல்றார், விருஷ்டி குலத்தில் வந்தவனே அப்படின்னு. ஒருவன் எதனால் விருப்பம் இல்லாமல் வலுக்கட்டாயமாக ஈடுபடுவது போல் பாவ செயல்களுக்கு தூண்டப்படுகிறான். தெரியும் பாவ செயல் தெரியும். ஒரு திருடன் போறானாலும் என்ன பண்ணுவோம், முகமுடி போட்டுப்போம். ஏன்னா அவனுக்கு தெரியும், ஏன்னா ஏன் அழகா அப்படியே போயிட்டு நீ கொலை பண்ணலாமே, திருடலாமே, எனக்கு தெரியும். இல்ல எனக்கு கண்டுபிடிச்சிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இது அப்ப தெரியும். அவனை கண்டுபிடிச்சா நல்லா அடி கிடைக்கும், அவனை வந்து ஜெயில போடுவா தெரியும். அதனால அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டே அவன் பண்றான். அப்ப ஏன் இந்த மாதிரி வந்து பலவந்தமா அவங்க வந்து இதெல்லாம் பண்றாங்களே, விருப்பம் இல்லாமல். அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னாலும் they are forced to do. அந்த மாதிரி வலுக்கட்டாயமாக ஈடுபட்டது போல பாவ செயல்களுக்கு அவங்க தூண்டப்படுகிறான். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறான். கரெக்ட் தானே ஒரு கொஸ்டின். அப்ப அது பகவான் என்ன பதில் சொல்றாரு, காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவஹ மகாசனோ மகா பாப்மா வித்யேனம் இஹ வைரினம் அப்படின்னு பரமபுருஷன் பகவான் கூறினார். இது காமம் மட்டுமே, ஆசை. நிறைய ஆசை இருக்கும் நமக்கு, அதுவும் வாங்கணும் இதுவும் வாங்கணும். எதுல எல்லாம் ஆசை, ஒரு பெண் ஆசை இருந்தாலும் போச்சு, பொன்னாசை இருந்தாலும் போச்சு. ஆசை வந்து மெட்டீரியல், நம்ம இந்த பௌதிக உலகத்துல ஏதோ ஒரு ஆசை வச்சுக்கணும்னா இந்த வந்து மாயையில சிக்கின்னுட்டோம் தான் அர்த்தம். பகவான் பேர்ல ஆசை வைக்கலாம், பேராசை வைக்கலாம், எல்லாம் பகவான் பேர்ல பகவானோட ஸ்கிரிப்சர்ஸ்ல எல்லாம் வைக்கலாம். ஆனா வேற இதுல எல்லாம் ஆசை வச்சோம்னா நம்ம வீழ்ச்சிதான். சோ அதுதான் நம்ம சொன்னோம் இல்லையா, எது வந்து சீக்ரெட் சொன்னது இதுதான். எது நம்மளோட எதிரின்னா இதுதான், காமம் தான் எதிரி. காமம்னா ஆசை. சோ பரமபுருஷ பகவான் கூறினா இது காமம் மட்டும்தான் இதுக்கு காரணம். அர்ஜுனா, இது பொருள் மோகத்தின் தொடர்பால் பிறந்து பின்னர் கோபமாக மாறியது மாறும். மேலும் இது உலகில் அனைத்தையும் விழுங்கும் பாவ எதிரி. இந்த இதுல இருந்து ஆசையில இருந்துதான் ஆரம்பிக்கிறது. ஏதோ ஒரு பொருள் ஆசை வரும், அப்புறம் அதை அடைஞ்சே தீரணும். ஃபர்ஸ்ட் அடையணும்னு ஆசை வரும், அப்புறம் அடைஞ்சே தீரணும்னு ஒரு வைராக்கியம் வரும், கடற்கலைனா கோபம் வரும், அப்புறம் புத்தி முழுங்கி போகும். அப்படி கண்டினியூ திரும்பி நம்ம வந்து பாவ செயல ஈடுபட்டு திரும்பி இங்க போறோம். முதல் ரூட் என்னது, இதோட ரூட் காஸ் இட் இஸ் காமம். அதுல இருந்து விடுபடணும். அதுதான் நம்மளோட எதிரி. ஓகே, ஆசையின் பல்வேறு நிலைகள். ஓகே, என்ன கொடுத்துருக்க? ஓகே, தூபேனாவ்ரியதே வன்னிர் யதாதர்ஷோ மலேன ச யதோல்பேனாவ்ருதோ கர்ப்பஸ்ததா தேனேதம் ஆவ்ருதம். வந்து 3 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கொஸ்டின்ல வந்தா வரலாம். இப்ப நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து மாயையில சிக்கின்னு இருக்கோம்.
அப்ப நம்மளோட என்னதுக்கு மறைத்து இருக்குன்னா, ஒரு கண்ணாடியில தூசி படிஞ்சா எப்படி இருக்கும், நமக்கு முகம் தெரியாது. அது போல அப்புறம் கருப்பையில ஒரு கர்ப்பம் தரிச்ச அந்த இது வந்து குழந்தை, அந்த ஒரு கரு கரு கருப்பையில் கரு எப்படி வந்து ஒரு கவர்டா இருக்கும், அந்த மாதிரி நெருப்பு, புகையில் நெருப்பு, புகை வந்து பெருசா இருக்கும், நெருப்பை வந்து கவர் பண்றோம். அந்த மாதிரி எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ, அவ்வாறே ஆசையின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் உயிர்வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளனர். என்னது நமக்கு என்ன ஆக்சுவல், என்ன நமக்கு வேணும், பகவானை வந்து பகவானுக்கு எல்லாம் ஆஃபர் பண்ணோம், பகவானை வேண்டிக்கணும், அது மறைந்து விட்டுரும். ஏன்னா நமக்கு பாக்கி எல்லாத்தையும் அட்ராக்ஷன் வேணும். உலக சம்பந்தப்பட்டுள்ள இதெல்லாம் நம்ம பௌதிக விஷயத்துல ஆசை இருக்கிறதுனால நம்ம இந்த கண்ணாடியில தூசி படிஞ்சா போல நல்லா இருக்கு. இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணோம், இந்த மாதிரி பண்ணும்போது தெரிஞ்சு போயிடும். எஸ், இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து விட்டுப்போம். அதுல இருந்து நம்ம வந்து வெளியில வரணும். அப்ப 3 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு, எது வந்து எப்படி கவர் பண்றது, அப்படி நம்ம இந்த பௌதிக உலகத்துல கவர்டா இருக்கும். அது வெளியில வரணும்னா இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணும்போது நமக்கு புரிஞ்சு போயிடும். நம்ம வந்து பகவானுக்கு தான் வந்து தொண்டு புரியணும் அப்படின்னு வெளியில வந்து. எஸ், இந்திரியாணி பரான்யாகோர் இந்திரியேபியः பரம் மனः மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தேகே பரதஸ்து சக. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. லாஸ்ட் டாபிக். புலன்கள் நம்ம வந்து காது கண்ணு மூக்கு இதனால நம்ம பாக்குறோம், கேட்கிறோம், நுகர்றோம், இதெல்லாம் இருக்கு புலன்கள். ஜட பொருளை விட உயர்ந்தவை, இன்னும் ஸ்ட்ராங். மனம் வந்தது புலன்களை விட உயர்ந்தது. இந்த புலனதெல்லாம் கண்ட்ரோல் ஏதால பண்ண முடியும், மனசால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அந்த மனதை கண்ட்ரோல் பண்ணனா என்ன வேணும், புத்தி மனதை விட உயர்ந்தது. மேலும் அவனோ யாரு, ஆத்மா உள்ள உட்கார்ந்து, அவர் வந்து ஆத்மா வந்து புத்தியை விடவும் உயர்ந்தவன். இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும். சாரி, இப்ப ஒரு 5 குதிரை இருக்கு, ஒரு இதுல கட்டியிருக்காங்க, ஒரு காட் என்ன சொல்ற தேர்ல. அப்ப இந்த கண் உறுப்பு எதை குறிக்கிறது, இந்த படத்தில் 1வது குதிரை கண் புலன் உறுப்பை குறிக்கிறது. பகவானின் அர்ச்ச விக்கிரகத்தை தரிசனம் செய்ய மற்றும் பகவத்கீதை, பாகவதம் போன்ற வேத புத்தகங்களை படிக்கவும் பயன்படுத்த வேண்டும். கண்ணெனத்துக்கு பகவான் கொடுத்திருக்காரு, கண்ட விஷயங்களை பாக்குறதுக்கும் ரசிக்கிறதுக்கும் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கல. கண்ணை கொடுத்திருக்கு, பகவானோட அர்ச்ச விக்கிரகத்தை பார்த்து அதை அனுபவிச்சு அதை பார்த்து பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கிறதுக்கு அதுக்குதான் கண்ணை உபயோகப்பட வேண்டும். அடுத்த 2வது குதிரை என்னது, மூக்கு. 2வது புலன் வந்து மூக்கு. இந்த படத்தில் 2வது குதிரை மூக்கு புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள். பகவானுக்கு முதல்ல கொடுத்து ஆஃபர் பண்ணிட்டு அப்புறம் பிரசாதம் நமக்கு கொடுக்குறாங்க. ஒண்ணு இல்ல, ஒரு நீர் கொடுத்தவரு தீர்த்தம் அப்படின்னு கொடுப்பாங்க. அதுவும் நம்ம வந்து ட்ராப்பு தான் இருக்கும், அவ்வளவு நல்லா இதா இருக்கும். அதுல கற்பூரம் எல்லாம் போட்டு இப்படி பண்ணி கண்ணில ஒத்தி தலையில எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணிப்போம் நம்ம. ஏன்னா அது அவ்வளவு நமக்கு வந்து we know the value. அது வந்து பிரசாதமா மாறிவிடும். ஒரு தண்ணியாதான் இருந்தது, ஆனா பகவான் இடத்துல போயிட்டு அது ஒரு அர்ச்சனை பண்ணி வெளியில வந்துட்டு தீர்த்த பிரசாதம் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆக்சுவலி என்னது, அதுவும் வாட்டர் தான், பட் அதுக்கு ஒரு மவுஸ் கூடி போயிடும். அதே போல ஒரு ஃப்ளவர்ஸ் எல்லாம் பகவான் துளசி வாங்கி நம்ம கடையில தான் வாங்கி கொடுத்துருக்கோம். அதே அவர் வந்து அர்ச்சகர் நமக்கு கொடுக்கும் போது என்னது, அவ்வளவு தெய்வீக தன்மையோட நம்ம வந்து முகரெல்லாம் தலையில வச்சுக்கலாம், அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணோம். சோ கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனையை முகர்ந்து பார்க்க பயன்படுத்த வேண்டும். இது காது என்னத்துக்கு யூஸ் பண்ணணும், இந்த படத்தில் 3வது குதிரை காது புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ண பஜனை, தெய்வீக இசை, பகவத்கீதை மற்றும் வேத பாசனங்களை கேட்க உபயோகப்படுத்த வேண்டும். அடுத்தது கை. இந்த படத்தில் 4வது குதிரை கை புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ணருக்கு அர்ச்சனை செய்ய, பிரசாதம் செய்ய மற்றும் கிருஷ்ணரின் பாதங்களை தொட்டு வணங்கி அந்த மாதிரி கைகளை பயன்படுத்த வேண்டும். அதுக்குதான் கையை மெயினா கொடுத்திருக்காங்க. அப்புறம் என்னது, வாய் எழுந்து கொடுத்திருக்கா. இந்த படத்தில் 5வது குதிரை வாய் மற்றும் நாக்கு 2 இருக்கு, வாய் அண்ட் நாக்கு. வாய் மற்றும் நாக்கு கிருஷ்ண பிரசாதம் போன்ற சிறந்த உணவை ருசிக்க மற்றும் கிருஷ்ண பஜனை செய்யவும், கிருஷ்ணரை பற்றி பேசவும், கிருஷ்ணனின் புகழை பற்றி மற்றவருக்கு கூறவும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படின்னா கால் என்னத்துக்கு, பகவான் வந்து அந்த பிரதட்சணம் பண்றது, கோயில் பிரதட்சணம் பண்றதுக்கு, தலை என்னத்துக்கு நமஸ்காரம் பண்ணி வேண்டிக்கிறது. அந்த மாதிரி எல்லா உறுப்பும் வந்து பகவானுக்கு வந்து தேங்க்ஸ் கிவிங் ப்ரேயர்னா அதெல்லாம் பண்ணும். இதெல்லாம் சென்சஸ். எதை கண்ட்ரோல் பண்றது, மனசுதான் இதெல்லாம் எழுத்து இல்ல, அந்த இன்ட்ரெஸ்ட் எடுக்காது, இதுல இன்ட்ரெஸ்ட் போகாது, போகாம அதுல எல்லாம் மாயை, அதுல சிக்காதேன்னு சொல்லிட்டு மனசை போட்டு ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம வந்து புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணணும். இது கண்ட்ரோல் பண்றதுக்கு, மைண்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன வேணும், பின்னாடி இன்டெலிஜென்ஸ், நம்ம புத்திசாலித்தனமா தான் பண்ண முடியும். நல்ல புத்திசாலியா இருந்து அது வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். இதெல்லாம் இயக்கிறதுக்கு யாரு, நாம தான் பின்னாடி உட்கார்ந்து இருக்கோம். ஃபுல்லா கண்ட்ரோல் இருந்து நம்ம கையில தான் இருக்கும். So this is ஒரு எக்ஸாம்பிள் காட்டியிருக்காங்க. ஓகே, இதுவும் இருக்கா இதுல. ஹரே கிருஷ்ணா.
கலியுகத்தில் யாகம் நம்ம வந்து எப்படி பகவான் வந்து இது பண்ணலாம் அப்படி. சத்தியுகத்துல எப்படி பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்க, நம்ம மலையில போய் மலை உச்சியில போய் காட்டுல போய் அப்படியே உட்கார்ந்துட்டு தாடியெல்லாம் வளர்த்தி ஒரு சாப்பாடு இல்ல, தூக்கம் இல்லை, தண்ணீர் ஒண்ணும் இல்லாம அப்படியே ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அது வந்து அப்படிதான் சத்தியயுகால கொடுத்திருந்தாங்க, அப்படிதான் வழிபடணும் அப்படின்னு. அப்புறம் திரேதா யுகம் வரும்போது என்ன எடுத்து மொத்தம் 4 யுகம் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். அப்புறம் இன்னும் டீடைல் பார்க்கலாம். இப்ப இதுல என்ன கொடுத்துருக்கோம் அது நான் சொல்றேன். திரேதா யுகத்துல அடுத்தது திரேதா யுகம். அது என்னது? நெருப்பு வழிபாடு, நெருப்பு யாகம் பண்ற வழிபாடு. எது எடுத்தாலும் ஒரு யாகம் பண்ணி யஜ்யம் பண்ணி அப்படின்னு பண்ணிட்டே இருப்பாங்க. சோ அப்படித்தான் வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருந்தாங்க. அப்புறம் துவாபர யுகம் வந்தது கோவில் வழிபாடு. இப்போ கோயில அர்ச்சனை என்ன, அவருக்கு இது என்னது அர்ச்சனை என்னது, அபிஷேகம், பஜனை, அங்கேயே வரவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு விநியோகம், இதேதான் பண்ணிட்டு இருப்பாங்க. வீட்டிலேயே இருக்க இல்லாம கோயில போயிட்டு இது மாதிரி வழிபட்டு இருந்தாங்க. இப்ப கலியுகத்தை நம்ம இருக்கிறதுல ஒரே ஒரு நல்லது என்னன்னாக்கா, கலியுகத்துல நமக்கு இதெல்லாம் இவ்வளவு ஹார்டா இருக்கிறதெல்லாம் பண்ணவே வேண்டாம். வீட்லயே உட்காந்துட்டு ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் பண்ணலாம். எப்ப பண்ணலாம்? எப்ப வேணா பண்ணலாம். குளிச்சுட்டு பண்ணமோ ரொம்ப இதா ஆச்சாரமா வேண்டவே வேண்டாம். குளிக்காம பண்ணோம் பண்ணலாம். சாப்பிட்டுட்டு பண்ணலாம், சாப்பிடாம பண்ணலாம், எல்லாம் வரும். இனிமே அடுத்த ஒரு இதுல வரும். எப்ப வேணா இந்த நாம ஜபம் பண்ணலாம். சோ அதுக்கு வந்து ஒரு இது கிடையாது, நோ லிமிடேஷன். சோ மாமந்திரம் ஜபித்தல் தான் கலியுகத்துல பிரிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. ஈஸியா பண்ணி இவங்க அடைந்த அதே இலக்கை நம்மவும் அடைய முடியும், ஈஸியா நமக்கு அடைய முடியும். இப்ப நம்ம என்ன பண்ணோம்? ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்லணும். பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு நம்ம இதை சொல்லணும். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌட பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மாலையை வச்சு ஜபிக்கும் போது என்னன்னாக்கா நமக்கு வந்து கவுண்ட் வச்சுக்கோ, இந்த கை மறைக்கினேன்னா இப்படி எல்லாம் ஒரு கான்சென்ட்ரேஷன் வேற எதுலையும் போகாம மாலையை போட்டு இப்படி உருட்டின்டே பண்ணும்போது அந்த கிருஷ்ணமணி வரும்போது நின்று தெரிஞ்சிடும் 108 ஆயிடுத்து. கான்சென்ட்ரேஷன் இருக்கும். 108 மணிகள் உள்ள ஒரு மாலை தான் நம்ம வாங்கணும். அதை வாங்கி நம்ம பண்ணும்போது இல்ல இப்பதான் மாலை எல்லாம் வாங்க முடியாது, ஏன்னா கைகள் இருக்கவே இருக்கு. இதுல 10 பண்ணோம், இதுல ஒரு இது மடக்கலாம். சோ 1 திரும்பி இதோட இந்த மடக்கி ஒரு 5 மடக்கல், 5 வந்து விரிச்சுட்டோம்னாக்க ஒரு 10, 2 திரும்பி 5 10 100 அப்படி சொல்லிட்டு அது 100 ஆயிடும். அப்புறம் 8 கைகளாலையும் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு இல்ல, அதுக்கு ஒரு பிராக்டிஸ் வரணும். அதுலயே கான்சென்ட்ரேஷன் போச்சுன்னா பகவானை திங்க் பண்ணணும். அப்ப என்ன எப்பெல்லாம் பண்ணலாம்? வீட்டுல பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாம் நெய்பர்ஸோ யாரையும் கூப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பஜன் பண்ணலாம். இந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா நம்ம இது பண்ணலாம். தெருக்கள்ல இந்த மாதிரி உஞ்சபிருத்தி எல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணலாம். தெருக்கள்ல போய் பண்ணலாம். அப்புறம் என்னது, தனியாக இருக்கணும். இல்ல எனக்கு யாரு கூடயும் வேண்டாம், தனியா தான் உட்காந்து பண்ணனா தாராளமா எங்கேயோ போனோம், வழியில உட்காந்து புல் வழியா இருக்கு, எல்லாம் அப்படி நேச்சர் இருக்கு, அங்க உட்காந்து ஹரே கிருஷ்ணா நாம சொல்லலாம். இல்ல குடும்பத்துடன் சொல்லணுமா? ஓகே, நோ ப்ராப்ளம், குடும்பத்தோட உட்காந்து செய்யலாம். அப்ப எங்க வேணா நமக்கு பண்ணலாம். there is no restriction at all. என்ன சொல்ல வரோம்னா, இப்ப கலியுகத்துல பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க. இந்த பஞ்சதத்துவ மந்திரம் வந்து இவங்களோடதான் அது கொடுத்திருக்காரு. இப்ப வந்து யாரு? சைத்தன்ய மகாபிரபு. இவர்தான் ஸ்ரீகிருஷ்ண, ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா, கிருஷ்ணாவும் ராதையோடும் சேர்ந்து உள்ள அவதாரம் தான் இவர். அதனாலதான் இவ அந்த 5 தத்துவங்களோடது இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா, இவர் வந்து நித்யானந்தா பிரபு. அப்ப அவரோட பேர் இருக்கு ஸ்ரீ அத்வைதா, இவர் பேரு அத்வைதா, ஸ்ரீ அத்வைதா. கதாதரா, இவர் பேரு கதாதரா. இவர் வந்து ஸ்ரீவாசாதி, இவர் பேரு ஸ்ரீவாசாதி. அதுதான் இதுல கொடுத்திருக்கு, ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. இவர்களோட பக்தர்களுக்கு எல்லாமும் நான் நமஸ்காரம் பண்ணி, இவர்களுக்கு நமஸ்காரம் இல்லாம இவர்களோட பக்தர்கள் யாரா இருக்கோ அவங்களுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா நம்ம வந்து 108 டைம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்ட் ரீகேப். ஏக்கம் வத, ஏதோ ஒண்ணு சொல்லுங்க பகவானே, நான் என்ன பண்ணோம், இந்த கோரமான செயல்களை ஈடுபடுத்த வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுனன் கேட்கிற. அப்புறம் என்னது, நியத்தம் குரு கர்மா, எப்போ வந்து என்னை நினைத்து வந்து இது நியத்தம், எப்பவும் வந்து என்னை நினைத்து நீங்க வந்து வேலை பண்ணு, என்ன வேலை பண்ணாலும் என்னை நினைத்து பண்ணு சொல்றேன். பிரவர்த்தித்தம் சக்கரம், இல்லைன்னா என்னது, இந்த சக்கரம் சுழல், பிறப்பு இறப்புங்கிற சுழல்ல நீ இல்லாட்டா மாட்டின்னு இருப்ப. இதுல வந்து பாவம் வரும், புண்ணியம் வரும், அதை தீர்க்கறதுக்கு திரும்பி மேல போனோம், உலகத்துல போய் அதெல்லாம் அனுபவிச்சுட்டு கீழே வருவேன், இந்த பாவம் பண்ண கீழே உலகத்துக்கு போக திரும்பி வருவேன், இதே சக்கரம் தான் இருப்பேன்.
அதெல்லாம் இல்லாம அகர்மா நிலையில பண்ணோம்னாக்கா பகவான் எடுத்துட்டு போவோம். எத்யத் ஆச்சரதி சிரேஷ்டர். நம்மளுடைய வந்து எடுத்துக்காட்டா இருந்து நம்ம வந்து எந்த செயல் பண்ணணும் அந்த மாதிரி நம்ம பண்றதுதான் வந்து பின்பற்றுவாங்க. அப்ப நம்ம கெட்டது பண்ண நமக்கு பின்னாடி வரவங்க அது கெட்டதுதான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் பி அன் எக்ஸாம்பிள், செட் அன் எக்ஸாம்பிள் வந்து பின்தொடர்வார்கள். இக வைரினம் இப்ப தெரிஞ்சுக்கோங்க. இக வைரினம் என்னது? எது நம்மளுடைய பெரிய எனிமி? ஆசை. ஆசையை கட்டுப்படுத்தணும். என்ன ஆசை? பௌதிக ஆசை இல்ல, பகவானோட இதுல ஆசையும் இதே கிடையாது. பகவானே நம்மளை ஊக்குவிப்பார். நமக்கு வந்து இல்ல எனக்கு பகவத்கீதை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னாக்கா அவரே ஊக்குவிப்பார். அப்படியா? அதான் இங்க ஒரு நமக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துடும். ஆஹா நான் இவ்வளவு நாளா நினைச்சிட்டேன், அதான் இப்ப எனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு நான் இப்ப ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னு. ஏன்னா பகவானே வழிவிடுவார் அதுக்கு. சோ பகவானை நினைத்து நம்ம வந்து என்ன ஆசைப்பட்டாலும் அவர் நிறைவேற்றும். பௌதிக ஆசையில அவர் வந்து தகுதி இருந்தாதான் வரும். அப்ப நம்ம அது ஆசைப்பட்டோம்னா அதுக்கப்புறம் அனுபவிக்கவும் வேணும். அது வந்து ஒரு இதா வரும். ஓகே. ஸோ அப்படியே நம்ம வந்து முத்தோட சாப்டர் முடிச்சிட்டோம். கொஞ்சம் லாங்கா போயிடுச்சு இல்லையா? எப்படியும் 1:30 மணிக்கு எடுத்து விடுறேன்.